பிரணத்தியிலிருந்து ஆரம்பிக்கலாமா? இன்னைக்கு யார் படிக்க போறீங்க பிரணத்தி? முதல்ல டிசைட் பண்ணி வச்சோடணும். நான் கேட்டதுக்கு அப்புறம் திங்க் பண்ணி அந்த மாதிரிலாம் இல்லை. இன்னைக்கு நான் படிக்கிறேன், நாளைக்கு நீங்க படிங்கன்னு சொல்லிட்டு நீங்களே இது பண்ணிக்கலாம். ஷேர் பண்றேன். இது வரைக்கும் யார் படிச்சாங்களோ அவங்க படிக்க வேண்டாம். யாரு படிக்க இது வரைக்கும் படிக்கலையோ அவங்க எடுத்து படிக்கலாம். ஸோ யூ வில் ஆல்சோ பி ப்ரிப்பேர்ட் இல்லையா? பிரணத்தி எல்லாம் வந்து தெரியணும் நமக்கு. இனி என்ன பண்ணிட்டேன் நான்? எல்லாத்தையும் பண்றேன். ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டேனா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எஸ். யாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணலன்னா இப்ப நான் ஹேண்ட் ரைஸ் பண்ணேன். நான் படிச்சு விடுறேன். நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா. யாருமே பிரணத்தி தெரியாதா? L3ல வந்து முடியறதுக்கு ஆயிடுத்து. இப்ப நம்ம இதையே கோர்ஸே யாரு முடிச்சிருக்காங்கன்னு தெரியல. மத்தாஜி அதான் ஹேண்ட் ரைஸ் பண்ணல. இல்ல பண்ணினவங்க இப்ப ஒண்ணுமே பாதரே பண்ணாதீங்க. நீங்க ஆல்ரெடி உங்களோட கோட்டா முடிஞ்சு போயிடுது. பண்ணாதவங்களை பத்தி கேக்குறேன். அப்ப அவங்களுக்கு தெரியாதுன்னு அர்த்தம். தெரியலன்னா என்ன படிக்கணும்? ஆல்ரெடி பிரணத்தில நம்ம அந்த இதுல போட்டிருக்கோமே, பஜன் கிளாஸ்ல அந்த ரெக்கார்டிங்ல போட்டிருக்கோம். டியூன் தான் வரணும்னு இல்ல, வேர்ட்ஸ் தான் வரணும். எஸ். சீதா பாலாஜி மாதாஜி படிக்கல இல்லையா இது வரைக்கும்? நீங்க படிக்கல மாதாஜி. படிங்க படி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபக கதாமக்யம் ததாதி ஸ்வத பதாந்திகம் வந்தேஹகம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீ பதகமலம் ஸ்ரீ உதபதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்கரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதாகிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் இதாம்ச. ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷே கோபிகா காந்த ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே பிருந்தாவனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சா கல்பத ரூபஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவ ச. பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. நமோ பிரம்மண்ய ये देवाय गो ब्राह्मण हिताय च जगत्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरदिशे नने गुरवे गौरचन्दिराय राधिकायै तदालये त्विषे नमः. नाम्ने गौरदिशे नमः. गुरवे गौरचन्दिराय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओं कृष्णपादाय कृष्ण. நீங்க வேற ஏதோ ஸ்வீட்டை பத்தி வச்சு படிக்கிறாளோ? ஓம் சாரி, உங்கள்ட்ட எடுத்துக்கிறேன். சாரி, என்கிட்ட ஒரு இது கொஞ்சம் ஆர்டர் மேல கீழே இருக்கும். அவ்வளவுதான். மூக்கம் கரோதி. நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எல்லாம் போட்டிருக்கேன். நீங்க படிக்கிறடா மூக்கம் கரோதி வாச்சாலம். சாரி, உங்கள்ட்ட எடுத்துக்கிறேன். மூக்கம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே பரமானந்தம் மாதவம் ஸ்ரீகுரும் தீனதாரணம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம் கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நம பங்கஜநாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜங்கரயே நமக. ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே நமஸ்தே சாரஸ்வதே தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாஷாய தேசதாரிணே நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவம் ச நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். ஷண்வதாம் கதகிருஷ்ண புண்ணிய ஸ்ரவண கீர்த்தனக
स्तोहि अपत्राणि विदुदोनि விதுநோதி सुहृत् விதுநோதி विदुनोति सुहृत् सतां नष्टप्रेयो நஷ்டப்பிராயேஷு नष्टप्रायेष अबद्धेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिति पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिगम् जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि भक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण ஹரிபோ. माताजी நீங்க only அவசரப்படாம நீங்க நிதானமா படிச்சிருந்தா கரெக்டா படிச்சிருப்பேன். நடுநடுல உங்களுக்கு தடுமாறித்து பிகாஸ் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் இல்லாம ஆயிடுது. நோ ப்ராப்ளம். என்னோட இல்ல நம்ம வந்து ஸ்லோகாஸ் நேதி பிரபுஜி எனக்கு அது அனுப்பினார். ரொம்ப நல்லா இருக்கு, கிளியரா இருக்கு. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி அனுப்பினார். ஏன்னா எங்கிட்ட இருக்கிறதுல கொஞ்சம் வந்து சரியா தெரியாம இருந்தது. ஏன்னா இன்னும் இப்பவும் வந்து நிறைய பேர் புக்கு வச்சுக்கலையே. ஸோ உங்களுக்கு வேண்டி நான் காட்டதான் வேணும், வேற வழி இல்லை. புக்கு வந்து இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? அப்போ ஐ ஹாவ் டு ஷேர். அப்புறம் வந்து இது ஸ்லோகாவை நான் போடுறேன். ஸ்லோகாஸ் வித் மீனிங் ஒன்னே ஒண்ணுதானே படிக்க போறோம். இப்போ மெதுவா நீங்க 2 கூட படிக்கலாம். ஒரு கிளாஸ்ல ஒரு எக்ஸ்ட்ரா. ஏன்னா இருக்கிறது எத்தனை 9 10 என்னதான் இருக்கு. அப்ப அதை வந்து முதலே படிச்சு வச்சுட்டோம்னா ஈஸியா இருக்கும். சாப்டர் வைஸ் எல்லாம் கிடையாது இங்க. ஓகே, அதனால இது வந்து எப்போ ஆனா நம்ம படிச்சுட்டோம். ப்ரிஃபேஸ் படிக்கும் போதே, இந்த இன்ட்ரோடக்ஷன் படிக்கும் போதே அந்யாபிலாஷிதா சூன்யம் இதோட மீனிங் தான் போட்டிருந்தாங்க. அப்புறம் இப்ப படிக்கிறதுல என்ன இதுதான் பாக்குறோம் நம்ம. ரிஷிகேஷ சேவனம் பக்தி இது வரும். ஓகே, 3 பேர் இது படிங்க. ஒன்லி 3 பேர் படிச்சா போறோம், இல்லாட்டா ரொம்ப டைம் வேஸ்ட் ஆயிடும். யாரு ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க? ஜெயந்தி மாதாஜி, கலாவதி பெர்மனன்ட். இப்போ உங்க 2 பேர் வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாம் ஸ்லோகா தெரியும். பாக்கி உள்ளவங்க எல்லாம் சும்மா தூங்குறாங்க. அவங்களெல்லாம் எழுப்புறேன் தான். நீங்க அந்த இது டெஸ்ட் படிங்க. யார்? ஸ்ரீதேவி மாதாஜி படிங்க. हरे कृष्ण मंत्र जय अन्याभिलाषिता शून्यं ज्ञानकर्मध्यानवृतं ஞானகர்மாத்யனாவிருதம் ஞானகர்மாத்யனாவிருதம் ज्ञानकर्माद्यनायुतम् आनुकूल्येन कृष्ण अनुशीलनं भक्तिर् उत्तमा. மீனிங் படிச்சு. மீனிங் வேண்டாம், இது இங்கிலீஷ்ல இருக்குன்னா மெதுவா தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு அப்புறம் படிக்கலாம். அப்புறம் வந்து அருள்மொழி மாதாஜி படிங்க. अन्याभिलाषितशून्यं ज्ञानकर्माद्यनावृतम् अनुकूलेन कर्माद्यनावृतम् अनुकूलेन कृष्ण अनुशीलनं भक्तिर् उत्तमा. हरे कृष्ण. சுஜாதா மாதாஜி படிங்க. 3 பேர் படிச்சா போறோம். அப்புறம் டெக்ஸ்ட் படிக்கும்போது நீங்களாம் படிங்க. சுஜாதா மாதாஜி படிங்க. अन्याभिलाषिताशून्यं ज्ञानकर्माद्यनावृतम् आनुकूल्येन कृष्ण अनुशीलनं भक्तिरुत्तमा. என்ன சொல்லுங்க? ஹரே கிருஷ்ணா. அந்யா அபிலாஷிதா அப்படின்னா எனக்கு ஆசைகள். ஆசைகள் ஒண்ணுமே இல்லை, அதெல்லாம் சூன்யம். வேற எனக்கு ஆசையே கிடையாது. என்னது? வேற பௌதிக ஆசையெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஞான கர்மா தியானாபிருத்தம். ஆனா ஞானத்தோட கர்மா நான் பண்றேன். ஞானமும் வேணும். வெறும் கர்மா பண்றேன், ஞானம் இல்லாம அந்த மாதிரி இல்ல. ஞானத்தையும் படிக்கிறேன். இப்ப எழுத்துறையெல்லாம் எதுக்கு படிக்கிறோம்? அடுத்த பக்தி சாஸ்திரம் எதுக்கு போறோம்? இதெல்லாம் ஞானம் வேணும் நமக்கு. ஆனா ஏன்னா ஞானத்தோட இன்னும் பக்தி வளர்றதுக்கு தான். ப்ரௌடுக்கு நான் தெரியுமா பக்தி சாஸ்திரம் பண்றேன், எனக்கு சர்டிபிகேட் வந்துடும், அதுக்கெல்லாம் இல்ல. நம்ம வந்து இது ஞானத்தை வளர்த்துக்கிட்டோம்னா என்னன்னா இன்னும் பக்தி ஊறும், இன்னும் நிறைய பக்தி வளர்றதுக்கு தான். அப்புறம் என்ன பண்றோம் அந்த பக்தியில? ஆனுகூலியன்னு கிருஷ்ண அனுஷீலனம். பகவானுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நான் வந்து பகவானை திருப்திப்படுத்துவேன். இப்படிதான் வந்து சமைக்க தெரியும், நான் இப்படிதான் பகவானுக்கு ஆஃபர் பண்ணுவேன். அவருக்கு பிடிச்சா எடுத்துக்கிட்டோம், இல்லாட்டா வேண்டாம். அந்த மாதிரி எண்ணத்துல பண்ண மாட்டோம். நம்ம என்ன பண்ணுவோம்? பகவானுக்கு என்ன பிடிக்கும் பார்த்து டெய்லி அவருக்கு வந்து ஆஃபர் பண்ணணும். எனக்கு ஒன்னும் சமைக்க தெரியாது, பாலாவது வைங்க. அவருக்கு பால், வெண்ணெய் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். கரெக்டா? வெறும் பால், தயிர், வெண்ணெய் இதை கூட நம்ம வந்து டெய்லியே ஆஃபர் பண்ணலாம். ஆனா நினைச்சு பார்க்கணும், நம்ம வீட்லயே குழந்தைக்கு வந்து டெய்லி வெண்ணையே கொடுத்துருந்தோம், டெய்லி பாலையே கொடுத்துருந்தோம், எப்படி இருக்கும்? நல்ல புஷ்குன்னு இருக்குமா? கிடையாது. அது பாட்டுக்கு ஏங்கி போயிடும்.
வேற சாப்பாடே கிடையாதா, வெறும் பாலையே கொடுத்துட்டு இருக்கேன்னு சொல்லும். சின்ன குழந்தையா இருந்தா ஓகே, என்ன தவழற குழந்தைக்கு ஓகே. அப்புறம் ஒரு மாதிரி பல்லெல்லாம் வர ஆரம்பிச்சு என்னது நல்ல புஷ்டியா வரத்துக்கு பருப்பு சாதம் எல்லாம் தான் கொடுக்குறோம் இல்லையா. அதே போல கிருஷ்ணருக்கு என்ன பண்ணணும், கிருஷ்ணர்லாம் வந்து நம்ம எப்படி பாவிக்கிறோமோ அப்படி அவர் வந்து நமக்கு அருள் பாலிப்பார். அப்ப அவருக்கு என்னது, அவருக்கு என்னெல்லாம் பிடிக்கும் அது வந்து நம்ம வந்து அவருக்கு சமைச்சு கொடுக்கணும், சமைச்சு அவருக்கு ஆஃபர் பண்ணணும். அப்ப அவரை ஏத்துன்றதை நம்ம திரும்பி வந்து சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா அதுதான் பிரசாதம். ஸோ வீட்லயே நம்ம வந்து கோயில் மாதிரி நம்ம வந்து பிரசாதம் நீர் இது நம்ம அந்த தீர்த்தம் எல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா கோயில. வாட் இஸ் தீர்த்தம்? இதேதான் நம்ம அந்த இதுல என்னது ஒரு கிண்ணத்துல தீர்த்தம் வச்சு மூடி வச்சுட்டு அதையே நம்ம நைவேத்தியம் பண்ணி அதுல துளசி இலை போட்டு அது நல்லா பகவானுக்கு அது வேண்டிட்டு, எனக்கு ஸ்லோகம் தெரிய வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம், ஒரு ஹரே கிருஷ்ண நாமஜபம் தெரியும் இல்லையா, அதை சொல்லி ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த தீர்த்தத்தையே நம்ம வந்து குடிக்கலாம். அது வந்து தீர்த்த பிரசாதமா மாறிவிடும். சோ எல்லாமே நம்ம வந்து கோயில கொடுக்குறா போலயே நம்ம இங்க பண்ணலாம். ஆனா கோயில கொஞ்சம் கூட டேஸ்ட் நன்னாவே இருக்கும். ஏன்னா அவங்க அது போல வந்து எல்லாம் போடுவாங்க, கற்பூரம் ஏன்னோ சம்திங் தே வில் புட். அதனால ரொம்ப நன்னா இருக்கும் இல்லையா, அவங்களோட பிரசாதமா இருக்கட்டும். ஏன்னா நம்ம அது போல பக்தியில பண்றாங்க. நம்மளோட எல்லாம் இப்பதான் வந்து பேபி ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கோம். சோ இதுதான் கொடுத்துருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், பகவானுக்கு தொண்டு புரியணும்னாக்கா பகவானுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி பகவானுக்கு நம்ம ஆஃபர் பண்ணணும். அப்பதான் நம்ம பக்தி நல்லா வளரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நம்ம இப்போ படிக்கலாம். இப்போ திறந்து வச்சேன், ஷேர் பண்றேன். நம்ம நிறைய பேர் புக்கு வாங்குறதுக்கு பாக்கி இருக்கு இல்லையா, அதனால ஷேர் பண்றேன். இதெல்லாம் பெரிய வேலை தான், ஷேர் பண்றதும் வேலை. இப்போ பார்க்கலாம் L3லயே நான் பாக்குறேன் எவ்வளவு பேர் ஷேர் பண்றதுக்குன்னே அட்மின்ஸ் எல்லாம் போறாங்க. ஏன்னா தெரியறது இல்ல, நிறைய பேருக்கு இந்த ஷேர் பண்ண தெரியறது இல்ல. அதனால இதெல்லாம் ஒரு வேலை தான். இந்த எல்லாட்டி புக் இருந்தா இந்த ஷேரிங் பிசினஸ் வேண்டாம். முன்னுரை பார்த்தோம் நேத்து இல்ல, இன்னைக்கு இதுல கர்மா அதுதான் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இங்க வந்திருக்கோம். உலகியல் துன்பத்திலிருந்து மீளுதல். நல்லா இருக்கு பிரபுஜி, கிளியரா இருக்கு. எஸ், இப்ப யாரு படிக்கணும், ரொம்ப பெருசா எடுத்தோம். யார்கிட்ட புக் இருக்கும் உங்க புக்கை பார்த்து படிங்க. ஜெயந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நமது முந்தைய பாவச் செயல்களின் விளைவினால் நாம் இப்போது வருந்தி கொண்டிருக்கின்றோம். உலகியல் துன்பத்தில் இருந்தானே படிக்கிறேன். இல்ல மாதாஜி, நம்ம தெரியும். ஏன்னா உங்க புக்கு இருக்குது மாதாஜி, இருக்குது மாதாஜி. உலகியல் துன்பத்திலிருந்து மீளுதல் இருக்குது மாதாஜி. பகவத்கீதையின் பகவான் ஒருவன் பிற எல்லா கர்மங்களையும் விட்டுவிட்டு தம்மையே சரணடைய வேண்டுமென்று கூறுகிறார். அதில் பகவான் மேலும் கூறுகிறார், சரண் புகுந்த ஆத்மாக்களை அவர் எல்லா விதமான பாவச் செயல்களின் பலன்களிலிருந்தும் காத்தருள்வார் என்று ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அவர்கள் பாவச் செயல்களினால் உண்டாகும் துன்பங்களுக்கு அப்பாவங்களும் முற்பிறப்பில் செயற்பாவங்களுமே காரணம் என்று கூறுகிறார். பொதுவாக ஒருவன் அறியாமையினாலேயே பாவச் செயல்களில் ஈடுபடுகிறான். ஆனால் பாவத்தின் பலன்களிலிருந்து தப்புவதற்கு அறியாமை ஒரு பரிகாரமாகிவிட்டது. பாவச் செயல்கள் இருவகைப்படும். அவை முதிர்ந்த பாவச் செயல், முதிராத பாவச் செயல் ஆகும். எந்த பாவச் செயல்களின் செயல்கள் காரணமாக நாம் இப்போது துன்பம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோமே அவை முதிராத பாவச் செயல்களாகும். நம்மிடம் சேர்ந்திருக்கும் பாவச் செயல்களின் காரணமாக நாம் இன்னும் துன்பம் அனுபவிக்கவில்லை என்றால் அவை முதிராத பாவச் செயல்களாகும். இதற்கு உதாரணமாக பல குற்றங்களை செய்த ஒருவன் இன்னும் கைது செய்யப்படாமல் இருப்பதை கூறலாம். இப்போது அவன் கண்டுபிடிக்கப்பட்டவுடன் சிறைவாசம் அவனுக்கு காத்து கொண்டிருக்கிறது. ஆகையால் நமது சில பாவச் செயல்களின் காரணமாக எதிர்காலத்தில் துன்பம் அனுபவிப்பதற்கு நாம் இப்போதே காத்து கொண்டிருக்கின்றோம். நமது முதிர்ந்த சில பாவச் செயல்களின் காரணமாக நாம் இப்போது துன்பம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப கொஞ்சம் மெதுவா போலாம். ஏன்னா இப்போ இன்ட்ரோடக்ஷன்லாம் ஆயிடுச்சு. இனிமே வந்து சாப்டர்ல நுழையும் போது கொஞ்சம் டீட்டெயிலா படிக்கலாம். இங்கே தப்பு வேற இருக்கு, முதிராத பாவ செயல்கள் ஆகும் போட்டிருக்கு, அது தப்பு. இப்போது துன்பம் எது அனுபவித்து கொண்டிருக்கிறோமோ அது முதிர்ந்தது. பழம் முதிர்ந்தா அப்படி இருக்கும், சாப்பிடறதுக்கு டேஸ்டியா இருக்கும் இல்லையா, மரத்துல இருக்கும், இன்னும் காயதான் இருக்கு, இன்னும் காயாதான் இருக்குன்னா அது ஜபர்தஸ்தி அதை பறிச்சுட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும், துவப்பா ஒரு மாதிரி தான் இருக்கும், அது டேஸ்ட் வராது. அப்ப அது முதிரணும், நல்லா அது வந்து முதிர்ச்சி ஆகணும், அதுக்கு வந்து அந்த பழுக்கணும் இல்லையா, அந்த பழம் பழுத்தாதான் வரும். அதே போலதான் நம்ம பாவ செயல்களும் எப்படின்னாக்கா அது வந்து நிறைய இருக்கும். பாவ செயல் டோட்டல் வந்து கோட்டா பார்த்தா நிறைய லட்சக்கணக்கான ஜென்மங்கள் எடுத்துருக்கோம். நமக்குதான் அழிவே கிடையாது, நிறைய ஜென்மம், ஒரு வாட்டியும் ஜென்மம் எடுத்து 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 நம்ம ஒரு உடலை தான் எடுத்து மாத்தின்றே இருக்கோமே தவிர we are always there.
அப்ப அதுல என்ன ஆகும், ஹியூமன் ஃபார்ம்ல இருக்கும்போது பாவம் எல்லாம் நம்ம வந்து கேதர் பண்றோம். வேற எந்த உயிர் வாழிகளுக்கும் பாவம் கிடையாது, புண்ணியம் கிடையாது, பாவம் கிடையாது. they will just live that life. அது முடிஞ்ச அப்புறம் அடுத்த ஸ்டேஜுக்கு போவாங்க. ஆனா மனிதனா பிறந்துட்டோம்னா நிறைய பாவத்தையும் பண்றோம், புண்ணியத்தையும் பண்றோம். அதோட அனுபவிக்கிறதுக்கு திரும்பி இந்த இதுல இந்த இது உலகத்துல வந்து விழுந்து திரும்பி அதை வந்து நம்ம என்னது ஃபேஸ் பண்றோம். திரும்பி நம்ம அந்த வாழ்க்கை வாழறோம். சோ இது வந்து இதுல என்ன கொடுத்துருக்கு, இதுல தப்பு நீங்க எல்லாம் புக்லயும் மார்க் பண்ணிக்குவோம். எந்த பாவ செயல்களின் காரணமாக நாம் இப்போது துன்பம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமோ அவை முதிர்ந்தது பாவ செயல்களாகும். நம்மிடம் சேர்ந்திருக்கும் பாவ செயல்களின் காரணமாக நாம் இன்னும் துன்பம் அனுபவிக்கவில்லை என்றால், என்னவோ பண்ணிருப்போம், ஒரு கொலை பண்ணிருப்போம். இப்ப நம்மளே பாக்குறோம் இல்லையா, இப்ப ஒருத்தன் வந்து பிடிபடுறான், ஒரு கொலை பண்ணிருக்கா, ஏதோ சம்திங், இமிடியேட்டா அவனுக்கு ஹேங் டு டெத் அப்படிலாம் கொடுக்குறாங்களா? இல்ல, கோர்ட்டு கச்சேரி, கோர்ட்டு வாய்தா, என்ன இதெல்லாம் சொல்லுவாங்களே, தாரிக் பே உப்பர் தாரிக் அப்படிலாம் சொல்லுவாங்க. தட் இஸ் இன்னும் அதோட டேட் வரல, இன்னும் அது தீர்ப்பு வழங்கவில்லை அப்படின்னு சொல்லி ஃபைனலி ஒரு நாளைக்கு வந்து தீர்ப்பு வரும். அது எந்த மாதிரி வரும் தெரியாது. அவன் நிறைய பணக்காரனா இருந்து அந்த ஜட்ஜுக்கெல்லாம் நிறைய பணம் கொடுத்து அந்த மாதிரிலாம் பண்ணிட்டுனா அவன் தப்பிச்சுன்னு வெளியில வந்துடுவான். நான் பண்ணல, யாரோ பண்ணிட்டாங்க, அவனுக்கு பணம் கொடுத்து ஆமா நான் தான் பண்ணினேன்னு சொல்லி அவன் சொல்லுவான். நீ அந்த மாதிரி ஏத்துக்கோ, உன் குடும்பத்தெல்லாம் நான் வந்து காப்பாத்துறேன், நீ ஹேங் டு டெத், உனக்கு வந்து மரண தண்டனை கொடுத்தாலும் பரவாயில்ல, ஏத்துக்கோ, ஆனா உன் குடும்பத்தை நான் வந்து காப்பாத்துறேன், நிறைய பணம் கொடுத்து எல்லாம் வந்து சௌரியமா நான் பாத்துக்கிறேன்னா அவன் பாவம் ஏழையா இருக்கிறவன் என்ன பண்ணுவான், அவன் ஏத்துன்னு விடுவான். நிறைய இந்த கார் ஆக்சிடென்ட் கேஸ் எல்லாம் அந்த மாதிரி நடக்கும். யாரு அந்த பெரிய ஓனரோட பிள்ளை எல்லாம் வந்து லெஸ் தென் 18 years அவங்க எல்லாம் வந்து ஓட்டுவாங்க. ஆனா என்னது ஆக்சிடென்ட்லாம் ஆச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, டிரைவரோட பிள்ளையோ யாரையோ ஒரு ஏழையை கொண்டு அந்த இத என்னது நான் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு ஏத்துக்க வச்சிருவாங்க. ஏன் பணம், அங்க பணம் பேசுறது. சோ இது வந்து என்னது முதிராத, அது இன்னும் முதிர்ச்சி அடையவில்லை, அவனுக்கு இன்னும் மரண தண்டனையோ ஒரு ஜெயில் வாசமோ இன்னும் கிடைக்கல. அது மாதிரி போயிட்டே இருக்கான் கோர்ட் கச்சேரின்னு. அந்த மாதிரி இப்போ இன்னும் நம்ம என்னெல்லாம் பாவம் பண்ணிருப்போமோ இன்னும் நம்ம அனுபவிக்கவில்லை, இன்னும் வந்து அந்த பாவ செயலோடு இன்னும் நமக்கு வந்து தீர்ப்பு வழங்கவில்லை, நம்ம இன்னும் அனுபவிக்கவில்லை என்று அப்படின்னா என்ன அர்த்தம், அது முதிராத அந்த உட்கார்ந்துட்டு இருக்கு. அது வரும் ஒரு நாளைக்கு. ஏன்னா நம்ம கண் முன்னாடியே பார்க்கலாம், அவன் அத்தனை அட்டூழியம் பண்றான், நான் இவ்வளவு பக்தி பண்றேன், இவ்வளவு பணம் கொடுக்குறேன் கோயிலுக்கு, நான் இவ்வளவு வந்து தான தர்மம் பண்றேன், எல்லா ஏழைகளுக்கும் சாப்பாடு எல்லாம் நம்ம பண்றோம். ஆனா நேக்கு வந்து எவ்வளவு கஷ்டம் இருக்கு, பையனுக்கு வந்து ஜாப் கிடைக்கிறது இல்ல, வியாதி படுத்துறது, ஏதோ நம்ம சொல்லுவோம். அந்த அவன் லூட் அடிப்பான், நம்ம கண் முன்னாடியே லூட் அடிப்பான். ஆனா அவனுக்கு வந்து வெரி கேர்ஃப்ரீ, ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அப்ப நம்ம ஒரு கம்பேர் பண்ணோம், பத்தியா அவன் இவ்வளவு அட்டூழியம் பண்றான், இருந்தாலும் எப்படி இருக்கான் பாரு, நான் இவ்வளவு நல்லது பண்றேன்னு. இதெல்லாம் என்ன அப்ப பகவான் கண்ணு இருக்கா மூக்கு இருக்கான்னு ஆரம்பிச்சிடும். பகவான்லாம் இதுல இன்வால்வ்டே இல்ல. நம்ம பலன் தான், நம்ம என்ன கர்மா பண்றோமோ அது பலனை தான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். இப்ப நம்ம ஒரு கஷ்டத்துல இருக்கோம் அப்படின்னா நம்ம என்னதான் தான தர்மம் பண்ணிட்டே இருக்கணும். ஏன்னா அதோடு வந்து இஃபெக்ட் வரும். இனிமே அடுத்த இந்த ஒரு ஃபேஸ் மாறிண்டே இருக்கும் இல்லையா, இதுவும் கடந்து போகும்ங்கிறப்பல இந்த ஃபேஸ் என்னது, இந்த ஒரு பீரியடும் நம்ம கடந்து போய் திரும்பி நல்ல வாழ்க்கை வரும்போது நம்ம என்னெல்லாம் நல்லது பண்ணோமோ அதோட இஃபெக்ட் நம்ம அனுபவிப்போம். அப்ப இப்ப கஷ்டப்படுறோம்னா இன்னும் பண்ணிருப்போம். இந்த ஜென்மத்துல நான் யாரும் ஈ காக்கா என்னெல்லாம சொல்லுவாங்க, எறும்பு கூட நான் துன்பம் விளைவித்ததில்லை அப்படின்னா ஏதோ ஜென்மத்துல பண்ணிருப்போமே. நம்ம இப்போ ராமாயணம் மகாபாரதத்தில் தான் படிச்சதுதான் நல்ல டீட்டெயிலா நமக்கு புரியும். இதை யாருக்கெல்லாம் அதுல விசுவாசம் இல்லையோ அந்த மாதிரி ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிச்சதுனாக்க, நல்ல புராண கதைகள் எல்லாம் படிச்சா இம்மிடியேட்டா நமக்கு புரியும். சோ இது வந்து நம்ம என்ன செய்யறோமோ அதோட இஃபெக்ட் தான் நம்ம வந்து அனுபவிக்கிறோம். அது நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும், அது பகவானுக்கு இன்வால்மெண்டே இல்லை. அப்கோர்ஸ் அவர் பார்த்துன்னு தான் இருக்காரு, அவரோட சாங்ஷனோட தான் எல்லாம் நடக்கிறது. அவர் நினைத்தார் நம்ம வந்து பகவானை ரொம்ப வந்து இது பண்ணிட்டுனா நிறைய சின்ன சின்ன விஷயம் எல்லாம் கூட அவர் மாஃப் பண்ணிடுவார், இதை மன்னித்து விட்டுடுவார். ஆனா பகவானோட ரைட்டே இல்ல அதெல்லாம் நம்மள வந்து அப்ப அனுபவிக்கதான் வேணும்னா இப்ப பகவான் எனக்குன்னு சொல்லக்கூடாது. பகவானுக்கு இருக்கு, இவ்வளவு நல்ல பக்தனா இருக்கான், நிறைய பாவம் பண்ணிருக்கான், சரி பட் நான் வந்து என்னால் முடிஞ்சது என்னது கொஞ்சம் கொஞ்சம் அந்த இதை மைனஸ் பண்ணிடுறேன், நிறைய சின்ன சின்ன விஷயம் எல்லாம் பண்ணிருக்கான். என்னது ஒண்ணு இல்லைன்னா எறும்பு கொசு எவ்வளவு அடிக்கிறோம் நம்ம, கொசு எல்லாம் அடிச்சாலும் ஒரு பாவம் தான், ஒரு கொசுக்கு ஒரு பாவம் நம்ம ஏறிட்டு போயிருக்கோங்க. ஆனா என்னது நம்மளை துன்புறுத்துறதுனாலதான் நம்ம அடிச்சோம் இல்லையா, அந்த மாதிரி நினைக்கு. ஆனா எந்த கொசு துன்புறுத்துதுன்னு எப்படி தெரியும், ஏதோ உனக்கு அடிச்சுட்டு போயிருக்கோம், ஆனா நம்ம போவோம் வந்து என்னது வேற பறந்துன்னு வர அந்த கொசு அடிப்போம். சோ இதெல்லாம் பாவம் தானே. அதனாலதான் வந்து நிறைய பாவம்லாம் நம்ம பண்ணாமலாம் இல்ல, நிறைய பண்ணிட்டு இருக்கோம். ஆனா என்னன்னாக்கா பகவானை தொழுது எல்லாம் இந்த மாதிரி பண்ணும்போது சின்ன சின்ன பாவங்கள் இப்ப நடந்து போயிட்டே இருக்கும், ஒரு எட்டுக்கால் பூச்சி இறந்து போகும், தெரியாது நமக்கு. சோ மெனி திங்ஸ் ஹேப்பனிங் இல்ல, நமக்கே தெரியாம நம்ம எத்தனையோ வந்து பண்றோம். அதெல்லாமே வந்து மன்னித்து பகவான் வந்து அருள்வார். சோ இதுதான் வந்து இதுல கொடுத்திருக்கு. அதனால இது வந்து முதிராதுங்கிறது முதிர்ந்ததுன்னு போடணும். ஓகே, அப்புறம் வந்து மேல என்ன கொடுத்திருக்கு, உலகில் துன்பங்களிலிருந்து எப்படி மீளுதல், இதான் பாக்குறோம். அதுக்கு முன்னாடி என்ன போட்டிருக்கேன்,
சரண் புகுந்த ஆத்மாக்களை அவர் எல்லா விதமான பாவ செயல்களின் பலன்களில் இருந்தும் காத்தருள்வார். யாரெல்லாம் வந்து இப்ப நம்ம எல்லாருமே பாவம் செய்தவா தான், அதனாலதான் திரும்பி இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம். பாவமே செய்யலைன்னா நம்ம இங்க இருக்கவே மாட்டோம். எங்க போயிருப்போம்? கோலோக வந்தாவும் போயிருப்போம். நம்ம திரும்பி திரும்பி ஏதோ பாவம் ஏதோ புண்ணியம் ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கோம். புண்ணியம் பண்ணா கூட மேல போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்துருவோம். பாவம் பண்ணிருப்போம்னு கீழே போயிட்டு நரகலோகத்துல எல்லாம் போய் பார்த்து விசிட் பண்ணிட்டு வந்திருப்போம். ஆனா திரும்பி திரும்பி இங்க பிறவி எடுக்கிறோம். இருந்தாலும் பெட்டர் என்ன அப்படின்னா ஆன்மீகத்துல இருக்கும். ஏதோ ஒரு ரொம்ப மோசமா இல்லைனாலும் ஏதோ ஒரு 80% மேல வந்திருக்காத நம்மளோட இது என்னது அந்த ரிசல்ட்ல. அதனாலதான் சரி ஏதோ 98ன்னே வச்சுக்கலாமே. இந்த ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ்ல 98வது படியில உட்கார்ந்துட்டு இருக்கோம். இன்னும் 2 மார்க் தான் வேணும். 100ல போச்சுன்னா பேக் ஹோம், பேக் டு காட் ஹெட், பகவானுடைய உலகத்துக்கு போயிடலாம். ஆனா அங்கேருந்து வீழ்ச்சி விழறதுக்கும் 99ல ஒரு பாம்பு இருக்கு. அப்ப அங்க வந்து என்னது ஸ்வாஹா பண்றதுக்கு உட்காந்துருக்கு. அது அங்க தப்பு செயல். இந்த ஹியூமன் பர்த் எடுத்துட்டு இவ்வளவு ஜென்மமா எடுத்து இப்ப ஃபைனலி ஹியூமன் பர்த் எடுத்தாச்சு. ஏன்னா மனித உருவம் எடுத்த அப்புறம் தான் நமக்கு இந்த ஒரு மூளையே இருக்கு பகவான் எப்படி வந்து வழிபடணும்னு. அப்பவும் வந்து பகவான் கிட்ட ஒரு இது இல்லை, நட்பு இல்லை, ஒரு பகவானுக்கு ஆஃபரிங் இல்லை, காலையில மங்களாரத்திக்கு கிடையாது. எல்லாம் நம்ம இஷ்டத்துக்கு நம்ம நடந்துருக்கோம். எப்ப வேணா குளிக்கலாம், எப்ப வேணா சாப்பிடலாம், எப்படி வேணா இருக்கலாம் அப்படின்னு. அப்ப என்னது ஒரு வீழ்ச்சி தான். பக்கத்துல 99க்கு இந்த ஜென்மம் முடிஞ்சு அடுத்த ஜென்மத்துக்கு வந்து எப்படி அது பெரிய வீழ்ச்சி. போயிட்டு 5ல போய் உட்காரும். 5, 4, 3ன்னு. அப்புறம் என்னது அக்வாட்டிக் அனிமல், சின்ன சின்ன புழு பூச்சி அப்படியே இப்படி பறந்துட்டு இருக்கோம், இறந்து போயிடும். அந்த மாதிரி முதுகெலும்பு இல்லாதது என்ன 1 கால் 2 கால் 3 கால் இப்படி எல்லாம் இருக்குமே. அப்படியே திரும்பி ஆரம்பிப்போம். திரும்பி அந்த ஜேர்னி ஆரம்பிக்கணும். வேணுமா நமக்கு அது திரும்பி திரும்பி? வேண்டவே வேண்டாம். ஆல்ரெடி நம்ம ஹியூமன் ஃபார்ம்ல எடுத்துட்டோம். இனிமே நமக்கு வந்து பகவானுடைய எல்லாம் இது வந்தாச்சு, அறிவு வந்தாச்சு. இனிமே நம்ம என்ன பண்ணோம்? இந்த ஆச்சாரியர்கள், அதுவும் லக்கிலி வி ஆர் ஆல் இன் இஸ்கான், கைய பிடிச்சு நமக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க. இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுங்க, காலையில வாங்க மங்களாரத்தி, நம்ம இதுலயே டெம்பிளே இருக்கு, நாங்க இது துளசி ஆர்த்தி பண்றோம் பாருங்க. இன்னைக்கு கூட பிரபுஜி சொல்லியிருந்தார். எல்லாம் வந்து நாங்க வந்து துளசி எல்லாம் முகர் என்னது மோர்ந்து பூந்து பாக்குறதுக்கு கொடுக்குறாங்க இல்லையா. நீங்களாம் ஆன்லைன்ல எல்லாம் ஆன்லைன் பாக்குறது எல்லாம் நல்லதுதான். எல்லாமே முடியுமா? இப்ப நாங்களாம் துளசியை மோந்து பாக்கணும். நீங்க எப்படி பாப்பீங்க? நாங்க இப்படி இப்படி காட்டதான் முடியும். அதேவேளை வந்து ஆரத்தி காட்டுறாங்க, நம்ம இப்படி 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 பண்ணிக்கிறோம். நிஜமா ஆரத்தி நம்ம கையில கண் முன்னாடி இருக்கா? இல்லவே இல்லை. ஆன்லைன்ல எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பண்ணதான் முடியும். ஆனா கோயிலுக்கு வாங்கன்னு சொல்லும் போது இதெல்லாம் சொல்லியிருந்தார். அப்ப இங்க வந்தீங்கன்னா துளசியோட அந்த மனத்தை நீங்க வந்து உணரலாம். ஆன்லைன்ல எல்லாம் எப்படி உணர முடியும் அப்படின்னா அவர் வந்து அவருக்கு முடிஞ்ச ஒரு இதுல வந்து நம்மள வந்து சொல்லிட்டு இருந்தார். ஆனா எல்லாரும் போகலாம். ஏன்னா நம்ம சிங்கார செல்வம் பிரபுஜியே இருக்காரு. அதை விட என்ன வேணும் இல்லையா? நம்ம தமிழ் டிபார்ட்மெண்டோட அவர் நல்ல ஒரு டீச்சர். அவரே அங்க வந்து இப்போ பகவான் தொட்டு எல்லாம் 2 இனிஷியேஷன் ஆகி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அவரை ஹெல்ப் எல்லாம் பண்ண வேண்டாம். பட் நமக்கு ஒரு பேச்சு துணைக்கு எப்பாவது அவருக்கு நேரம் கிடைக்கும் போது என்ன பிரபுஜின்னு சொல்லிட்டு கேட்கலாம். யாரோ எங்கேயோ வந்திருக்கோம், பாஷையும் தெரியாது. ஏன்னா மோஸ்ட்லி தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஹிந்தி தெரியாது, கன்னடா அதெல்லாம் ஒண்ணும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். நான் ஆயிடும். அந்த மாதிரி இருக்கும்போது என்ன எப்படி எந்த லாங்குவேஜ்ல பேசலாம் அப்படின்னு ஆயிடும். இங்கிலீஷும் தெரியலன்னா ரொம்ப கஷ்டம் ஆயிடும். அப்ப என்ன, பட் நம்ம பிரபுஜி இருக்கார். நமக்கு ஏதாவது இம்பார்ட்டன்ட் விஷயம் ஏதாவது சொல்லணும், பிரபுஜிட்டு சொல்லணும் அப்படின்னா இவர்கிட்ட சொன்னா போறோம், கம்யூனிகேட் பண்ணிடுவார். ஸோ என்னன்னா எல்லாரும் போகணும். ஒரு வாட்டியாவது நீங்க வந்து போயிட்டு வாங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டிலாம் அவர் ஆசைப்படுற அதனால சொல்றாங்க. இப்ப நம்மளே நம்ம வீட்டுல யாரோ வந்தா வாங்கன்னா இன்னொரு நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன வந்து உடனே நாளைக்கே வரேன்னு சொல்லுவோமா? வரும் அப்படின்னு தான் சொல்லுவான். இவங்க என்ன கூப்பிட்டுட்டே இருக்காங்க. நான்லாம் ஏன்னா இந்த ஃபார்ம் ஷெல்டர் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணும்போது எல்லாம் எங்கிட்ட இந்த மாதிரி கொஸ்டின், தமிழ் டிபார்ட்மெண்ட்ல, இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்ல அவங்களுக்கு புரியல. இல்ல டெம்பிள் எல்லாம் எங்களுக்கெல்லாம் எல்லா வருஷம் எல்லாம் போக முடியாது. ஏன்னா உங்களை யாரு கூப்பிடுறாங்க? அங்க கூப்பிடுறதே சேவை பண்றதுக்கு தான். இங்க மூடு இல்லாம பாதி மனசோட ஃபில்அப் பண்ணமா வேண்டாமா, ஏன் பசங்களோட பேரு கேட்கறாங்க, இந்த மாதிரி ஒரு மனப்பான்மையோட வந்து ஃபில்அப் பண்ணும்போது உங்களை யாரு சேவை பண்றதுக்கு எத்தனையோ பேர் இருக்கா. நீங்களாம் வரலைனாலும் ஒன்னும் கோயிலெல்லாம் மூடி போகாது. ஆனாலும் இவாளுக்கு எல்லாம் இந்த மாதிரி ஒரு கொஸ்டின். அப்ப நான் தான் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியிருந்தது. இதெல்லாம் இனிஷியேஷன் இது யாருக்கு ஆகுறதோ அவங்களுக்கு தான். பக்தி சாஸ்திரம் இனிஷியேஷன் போறவங்களுக்கு வருஷத்துக்கு ஒருக்கா உங்களுக்கு வந்து கண் கூட நீங்க அதை பகவானுக்கு ஆஃபர் பண்றது எப்படி எல்லாம் அப்படி அதுல ஒரு நமக்கே வரணும். அவங்க எல்லாம் சொல்லவே வேண்டாம். இது வந்து நமக்கே அந்த உள்ள வரும். ஏன்னா என்னதான் வீட்டுல பண்ணாலும் அது அவ்வளவு வராது. வேற எங்கேயாவது இஸ்கான்ல போயிட்டு பண்ணா நம்மள எல்லாம் உள்ள அளவே பண்ண மாட்டாங்க. இதே இஸ்கான் மங்களூர்னா நம்ம கோவில், நம்ம அங்கேயே படிக்கிறோம், நம்ம அதிகாரமா அங்க போயிட்டு என்னது. அப்புறம் நம்ம பிரபுஜி அங்க உட்கார்ந்துட்டு இருக்கார். இவர் என்னது சிங்காரசலம் பிரபுஜி. அந்த மாதிரி ஏதோ ஒரு வந்து நமக்கு வந்து என்னது நம்ம கோயில்கிற அந்த இது நமக்கு சொந்தமா வரணும். வந்து நம்ம போச்சுனாக்கா இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வாங்க வாங்கன்னு அவர் சொல்லவும் மாட்டார். ஏதாவது வரதானே போறாங்க, நான் என்ன கூப்பிடணும் அப்படின்னு விட்டுடுவேன். இப்ப யாரும் போகாததுனாலதான் திரும்பி அவங்க வந்து கூப்பிட்டுட்டே இருக்காங்க. இப்ப இதே திருப்பதியில எல்லாம் நம்ம வந்து எப்படி அதையும் சொல்லுவார் அவர்.
திருப்பதியில எல்லாம் போயிட்டு அவங்க கூப்பிடுறாங்களா சேவா வாங்கன்னு? நம்ம புக் பண்றோம் 6 மாசத்துக்கு அப்புறம் தான் நமக்கு இதே அலாட்டே பண்ணுவாங்க. 6 மாசம் 4 மாசம் 5 மாசத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு இந்த டேட்ல இந்த சேவா இருக்கு அப்ப வாங்க. அங்கெல்லாம் வந்து அப்படி வந்து பேர் போடுது. இப்ப நம்ம இஸ்கான் மங்களூர் இப்பதான் கிரியேட் பண்ணினதுனால இப்படி இருக்கும். இன்னும் 2 வருஷத்தை பார்த்தோன்னா அங்கேயும் நமக்கு வந்து 2 இயர்ஸ்க்கு அப்புறம் வாங்க, அப்பதான் உங்களுக்கு சேவா கிடைக்கணும். நம்ம லைன்ல நிக்கணும். இப்ப அவர் கேட்டுன்னு இருக்காரு சேவாக்கு, அப்புறம் நம்ம லைன்ல நிக்கணும். சோ என்னன்னா பகவானுக்கு வந்து இது அன்பு தொண்டு எப்படி புரியலாமா? வீட்டுல பண்ணலாம், நமக்கு அவ்வளவுதான் நாலேஜ் இல்லையா? அப்ப நம்ம என்னது கோயில் போனா நமக்கு தெரியும் எந்த மாதிரி வந்து பண்றாங்கன்னு. சோ இதெல்லாமே என்னது நல்ல கர்மா. நல்ல கர்மா பண்றதுக்கு அந்த மாதிரி நம்ம கோயிலுக்கு போனோம், இதெல்லாம் பண்ணோம். ஓகே. சோ இது என்னது ஓகே. அப்போ சிறைவாசம் இதுதான் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ ஒருத்தன் வந்து திருடுறான் இல்ல போய் சொல்றான் வாட் எவர் பண்ணும்போது அவனுக்கு இம்மிடியேட்டா வந்து சிறைவாசம் வராது, டிலே ஆகும். ஏன்னா வாய்தா அந்த கோர்ட் கேஸ் கச்சேரி எல்லாம் வரும்போது அதுதான் வந்து அவனுக்கு இன்னும் பலன் கிடைக்கல. ஆனா ஒரு வாட்டி பலன் கிடைச்ச விட்டு டேட் கொடுத்து எல்லாம் ஆயாச்சு, அவனுக்கு தீர்ப்பு கொடுத்தாச்சு வழங்கியாச்சுன்னா அவன் ஜெயிலுக்கு பின்னாடியோ வாட் எவர் அவனுக்கு என்ன பனிஷ்மெண்டோ கொடுத்துருவாங்க. அது வரைக்கும் வந்து இஸ் அவுட். தட் டசன்ட் மீன் அவனுக்கு வந்து பனிஷ்மெண்டே கிடையாதுன்னு எல்லாம் கிடையாது. தப்பு பண்றவனுக்கு என்னைக்காவது ஒரு நாள் பனிஷ்மெண்ட் உண்டு. இந்த ஜென்மத்துல இல்லைன்னா ஏதோ ஒரு ஜென்மத்துல கிடைக்கும். அதே போல நல்ல காரியம் பண்ணாலும் இந்த ஜென்மத்துல நமக்கு அது அனுபவிக்கிறதுக்கு குடிப்பினை இல்லைன்னாக்கா ஏதோ ஒரு ஜென்மத்துல அதோட நல் பயன் அதோட வந்து நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு. எஸ். அப்ப என்னது நமது முதிர்ந்த சில பாவ செயல்களின் காரணமாக நாம் இப்போது துன்பம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இது இப்ப நம்ம செயல்னாலேயேதான் நம்ம வந்து பாவம் செஞ்சதுனால அதனாலதான் நம்ம வந்து அனுபவித்துட்டு இருக்கோம். இதுல பகவானுக்கு எல்லாம் சம்பந்தம் இல்லை. அப்கோர்ஸ் சம்பந்தம்னா என்னது, நம்ம பகவானை அவ்வளவு நம்பி அவருக்கெல்லாம் தொண்டு புரியலே, அதனால இன்னும் அனுபவித்துட்டு இருக்கோம். அவரோட இது அவரோட அனுகிரகம் இருந்ததுனாக்கா சீக்கிரமாவே நம்மளோட இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு போயிடும். எஸ். ஹரே கிருஷ்ணா. கலாவதி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. இவ்வாறாக பாவச் செயல்களும் அவற்றினால் விளையும் துன்பங்களும் ஒரு சங்கிலி தொடராக செல்கின்றன. இந்த பாவங்களினால் கட்டுண்ட ஆத்மா பிறவிதோறும் துன்புறுகிறான். அவன் தன் முந்தைய வாழ்வின் பாவ விளைவுகளால் தற்போதைய வாழ்வில் துன்புறுகிறான். இந்த துன்பங்களுக்கு மத்தியில் அவன் தன் வருங்கால துன்பங்களையும் சேகரித்துக் கொள்கிறான். தீரா நோயினால் துன்பப்படுதல், சட்ட ரீதியாக துன்பப்படுதல், தாழ்ந்த கீழ்த்தரமான குடும்பத்தில் பிறத்தல், கல்வியற்றவனாக இருத்தல், மிகவும் அசிங்கமான உடல் அமைப்புடன் இருத்தல் முதலியவை யாவும் முதிர்ச்சி பெற்ற பாவ செயலின் தோற்றங்களே. முந்தைய பாவங்களின் பல்வேறு விளைவுகளால் இப்போது நாம் துன்பப்படுகிறோம். தற்போதைய பாவங்களின் விளைவுகளால் வருங்காலத்தில் துன்பப்படுவோம். ஆயினும் கிருஷ்ண உணர்வை ஏற்றுக்கொண்டால் பாவச் செயல்களின் இவ்வெல்லா விளைவுகளையும் நம்மால் உடனடியாக நிறுத்திவிட முடியும். ரூபா கோஸ்வாமி இதற்கு சான்றாக ஸ்ரீமத் பாகவதம் 11வது ஸ்கந்தம் 14வது அத்தியாயத்தின் 19வது ஸ்லோகத்தை மேற்கோள் காட்டுகிறார். இந்த ஸ்லோகம் உத்தவருக்கு பகவான் கிருஷ்ணர் வழங்கிய உபதேசங்களில் ஒன்றாகும். அங்கே அவர் கூறுகிறார், அன்புள்ள உத்தவனே, கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பை போன்றதான எனது பக்தி தொண்டினால் எண்ணற்ற விறகுகளை எரித்து சாம்பலாக்க முடியும். அதாவது கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பினால் எவ்வாறு எண்ணற்ற விறகுகளை எரித்து சாம்பலாக்க முடியுமோ அவ்வாறே கிருஷ்ண உணர்வுடன் பகவானுக்கு செய்யப்படும் பக்தி தொண்டினால் பாவச் செயல்கள் என்னும் எல்லா விறகுகளையும் எரித்து விட முடியும். எடுத்துக்காட்டாக போரிடுதல் ஒரு பாவச் செயல் என்று கீதையில் அர்ஜுனன் எண்ணினான். ஆனால் கிருஷ்ணர் தமது கட்டளையின் கீழ் போர்க்களத்தில் அவனை ஈடுபடுத்தினார். இவ்வாறாக சண்டையிடுவதும் பக்தி தொண்டாக மாறியது. ஆகவே அர்ஜுனன் எந்த பாவ விளைவுக்கும் உட்படவில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த வந்து இந்த கவுடன் நம்ம இதுலதான் பார்த்தோமா? இந்த கிளாஸ்ல பார்த்தேன் நினைவுல நம்ம இதுலதான் பார்த்தோம்னு நினைக்கிறேன். இதுலயே நம்ம வந்து இது சாணாம் சொல்றோமே. சரி, நார்மலி வந்து அந்த இது என்னது இது டாய்லெட், அது வந்து வேஸ்ட் தான் இல்லையா? இட் இஸ் வேஸ்ட் விச் இஸ் கோயிங் அவுட் ஆஃப் த பாடி. அப்ப அதெல்லாம் நம்ம அந்த மாதிரி எல்லாம் அசிங்கம் அப்படிம்போம். ஏன்னா அது நாத்தம் பிடிக்கும். அப்புறம் அது போல குளிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ்ஷா வந்து உட்காரணும். கோயில் எல்லாம் இருந்தோம்னா அந்த மாதிரி தான். ஒரு வாட்டி நம்ம டாய்லெட் விசிட் பண்ணிட்டு வந்தா குளிச்சுட்டு தான் உட்காரணும். ஏன்னா அவ்வளவு சுத்தமா நம்ம வந்து பகவானை அணுகணும் அப்படி. ஆனா பசுஞ்சாணம், பசுவோட சாணம் மாத்திரம் ஏன் நம்ம வந்து அவ்வளவு சுத்தமா சொல்றோம்? சோ எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா? அதே மாதிரிதான் பகவானுடைய இப்ப அர்ஜுனனுக்கு எஸ்
ஒரு போர் புரியணும்னா எவ்வளவு பேர் இறந்து போறாங்க. as good as அவங்களை எல்லாம் இது கொலை பண்றோம்னு தான் அர்த்தம். ஆனா அது கொலை இல்லை. பகவானோட என்னது இன்ஸ்ட்ரக்ஷன்ல இவன் நிமித்த மாத்திரம், இவன் ஒன்லி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இன் த ஹேண்ட்ஸ் ஆஃப் லார்ட். அவர் சொன்னார், நான் சொல்றேன் நீ பண்ணு, அவ்வளவுதான். அப்ப அந்த மாதிரி பண்ணும்போது என்னது, பகவான் சொல்லியாச்சுன்னா பகவானை சார்ந்து நம்ம இருந்தோம்னா ஒரு பாவ செயலும் நமக்கு அண்டாது. அதனாலதான் நம்ம வந்து பகவத்கீதா 3வது சாப்டர்ல நமக்கு வந்து என்ன சொல்லி கொடுக்குறாங்க, கர்மாவை பத்தி சொல்லி கொடுக்குறாங்க. எந்த செயல் பண்ணினா நமக்கு வந்து பலன் கிடைக்கும். கர்மாவா இருக்கட்டும் விகர்மாவா இருக்கட்டும் பலன் கிடைக்கும். கெட்ட செயலா இருக்கட்டும் நல்ல செயலா இருந்தாலும் பலன் கிடைக்கும். ஆனா அகர்மா, பகவான் சொல்லி பகவான்கிட்ட ஒரு பர்மிஷனோட பகவானை நினைத்து நம்ம எந்த செயல் பண்ணாலும் அதுக்கு ஒரு பலன் கிடைக்காது. அப்ப அதெல்லாம் நம்ம வந்து பகவத்கீதாலையும் பார்த்திருக்கோம். இங்கே அதேதான் சொல்றாங்க. அப்புறம் இது பக்தி தொண்டுங்கிறது எப்படின்னா நெருப்பு மாதிரி. அப்ப நம்ம என்னெல்லாம் பாவம் செயல் பண்ணாலும் பக்தியோட நம்ம வந்து பாக்கி எல்லாம் பண்ணிட்டு தெரியாம எத்தனையோ விஷயம் நம்ம வந்து ஒரு தப்பு இழைத்து விடுறோம். தெரிஞ்சு இல்ல, தெரிஞ்சே ஒருத்தனை கொலை பண்ணிட்டு நான் ஹரே கிருஷ்ணா நான் 16 ரவுண்ட் பண்றேன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பண்ண மாட்டோம். 16 ரவுண்ட் பண்றவன் கண்டிப்பா ஒருத்தனை கொலை பண்ண மாட்டான். ஏன்னா கம்பேஷன் இருக்கும், அவனுக்கே மனசுல என்ன இருக்கும், ஒரு தயவு தாட்சண்யம் எல்லாம் இருக்கும். ஆனா அந்த மாதிரி ஒரு செயல் பண்ணிட்டு அவன் ஜபா பண்றான்னா அதனால ஈடுகட்ட முடியுமா? அப்படி ஈடுகட்ட முடியாது. அவன் பண்ண இதுக்கு அவன் அனுபவிக்கதான் வேணும் அப்படின்னு. ஆனா என்னது, அன்பு தொண்டு பகவானுக்கு வந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்ண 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 அவன் தெரியாதுக்கு ஏதோ ஒரு தப்பு பண்ணினாலும் அதுவும் வந்து இன்னும் பொசுங்கி அதை இருந்து நெருப்புல எது போட்டாலும் வந்து பஸ்மம் ஆயிடுங்கிறப்பல இதுவும் எப்படி ஆயிடும், நம்மளோட எல்லா பாவ செயல், பெரிய பெரிய பாவம் இல்ல, சின்ன சின்ன பாவம் எல்லாம் உடனே அதான் சொன்னேன். ஒருத்தன் லூட் பண்றேன், ஒரு என்ன லேண்ட் கிராப் பண்றேன், அண்ணா தம்பிக்குள்ள ஒரு சண்டை, அவனை இப்படியே ஏமாத்தி பணத்தை எங்கேயோ அமுத்தி அவனோட ப்ராப்பர்ட்டி நான் வாங்கிக்கிறேன், அந்த மாதிரிலாம் பண்ணோம்னாக்க பகவான் எல்லாம் ஹெல்ப் பண்ண மாட்டார். அதனால we have to be careful. ஆனா ஆன்மீகத்துல இருக்கிறவங்க பண்ண மாட்டாங்க. ஓகே, சோ இதுதான் அன்பார்ந்த உத்தவரே. இது வந்து பகவான் உத்தவர்கிட்ட சொல்றார், எனக்கு செய்யும் பக்தி தொண்டு புழுந்து விட்டேயும் நெருப்பாகும். அதில் இடப்படும் எண்ணற்ற விறகுகளை எரித்து சாம்பலாக்கி விடும். அதே போல நம்ம பாவ செயல்களும் ஏதோ ஒரு சின்ன சின்ன பாவம் நமக்கே தெரியாம பண்ணிருக்கிறது எல்லாமும் அழிந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது பிரஷீல இது படிக்கணும் இல்லையா? இதுக்கு முன்னாடி என்ன படிச்சீங்க? இது ஈஸி தானே. சங்கிலி தொடர், இந்த மாதிரி சங்கிலி தொடர் வந்துட்டே இருக்கும். ஒரு பாவம் பண்றோம், அதுக்கு ஒரு அனுபவிக்கிறதுக்கு ஒரு திரும்பி ஒரு உயிரை ஒரு என்னது உடலை எடுக்கிறோம், திரும்பி ஒரு பாவம் புண்ணியம் பண்றோம், திரும்பி அதை ஈடுகட்டுறதுக்கு திரும்பி ஒரு உயிரை என்னது திரும்பி உடலை எடுத்துன்னு வரோம். இந்த மாதிரி ஒரு சங்கிலி தொடர் மாதிரி இது வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல கொடுத்திருக்காங்க. இப்போ முதிர்ந்த பாவ செயல்கள் ஒருவன் அப்ப என்ன முதிர்ந்ததுன்னா எப்படி தெரியும் நம்ம வந்து ஒரு முதிர்ந்த பாவ செயல ஈடுபட்டிருக்கோம்னு எப்படி தெரியும்னாக்கா, பண விரயமாகும் நிறைய, இல்ல வியாதி வந்து படுத்தும், இல்ல வந்து என்னது அகால மரணம், ஒரு வீட்டுல அந்த மாதிரி ஆயிடும். இல்ல ஏர்னிங் மெம்பரா இருப்பாங்க, அவங்க சம்பாதிச்சதான் குடும்பமே ஓடுன்னு அந்த அவர் இறந்து போயிடுவார். அப்ப அந்த குடும்பம்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். சோ அந்த மாதிரி நிறைய விஷயம் அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் அங்கஹீனங்கள், இந்த மாதிரி நிறைய இது பார்த்தோம்னாக்கா இதெல்லாம் நம்ம பாவ செயல்களோடு விளைவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எடுத்துக்கணும். ஒருவன் கல்வி அறிவற்றவனாக இருந்தாலோ, அவன் பார்க்க சகிக்காத அழகற்றவனாக இருந்தாலோ, இதெல்லாம் வந்து ஒரு அந்த பிராக்கெட்ல போடலாம். இதெல்லாம் நம்மளோட வந்து பாவ செயலோட பயன்தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இதையும் படிங்க மாதாஜி, அருள்மொழி மாதாஜி படிங்க. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி ஸ்ரீமத் பாகவதம் 3ஆம் காண்டம் 33ஆம் அத்தியாயத்தில் 6ஆம் ஸ்லோகத்தை மேற்கோள் காட்டுகிறார். அதில் தேவகூதி தனது மைந்தன் கபில தேவரிடம் கூறுகிறாள், அன்பு தெய்வமே, கேட்டல் ஓதுதல் ஒன்று தொடங்கி 9 வகையான பக்தி துண்டுகள் உள்ளன. உமது லீலைகளை எவனொருவன் செவியினால் கேட்டு உமது கீர்த்திகளை பாடி உமக்கு வந்தனம் செய்து உம்மையே நினைத்து இவ்வாறு 9 வகையான பக்தி தொண்டுகளின் எதனை செய்தாலும் அவன் நாயை தின்னும் சண்டாள குணத்தில் பிறந்தவனாக இருந்தாலும் வேள்வியை செய்யும் தகுதி உடையவன் ஆகிறான். இவ்வாறு இருக்க முழுமையான கிருஷ்ண உணர்வில் உண்மையாக பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் எவ்வாறு தூய்மை அடையாது போவான்? அது சாத்தியமற்றதல்ல. ஒருவன் கிருஷ்ண உணர்விலோ அல்லது பக்தி தொண்டிலோ ஈடுபட்டிருக்கிறான் என்றால் அவன் ஐயத்திற்கு இடமின்றி உலகியற் பாவமாகிய அனைத்து மாசுக்களிலிருந்தும் விடுதலை பெறுவான். ஆகையால் பக்தி தொண்டிற்கு பாவ செயல்களின் அனைத்து வகையான பலன்களையும் செயலிழக்க செய்யும் ஆற்றல் இருக்கிறது. இருந்த போதிலும் ஒருவன் பக்தி எப்போதும்
செயலிற்கு இருந்த போதும் ஒரு எப்பொழுதும் பாவம் செய்யக்கூடாது என்பதில் எச்சரிக்கையுடையவனாக இருக்கிறான். ஒரு பக்தனாக அவனிடமிருந்து சிறப்பு தகுதி இது. இவ்வாறு ஸ்ரீமத் பாகவதம் பக்தி தொண்டு செய்வதனால் நாயை தின்னும் இழிந்த சண்டாள குலத்தில் பிறந்தவன் கூட வேதங்களில் குறிப்பிட்டுள்ள வேள்வி சடங்குகளை செய்வதற்கு தகுதி உடையவனாகிறான் என்பதாகும். இக்கூற்றிலிருந்து நாயை தின்னும் புலை குலத்தில் பிறந்தவன் யஞ்ஞம் அல்லது வேள்வி செய்வதற்கு தகுதி உடையவன் அல்லன் என்று தெரிகிறது. வேதங்களில் குறிப்பிட்டுள்ள வேள்விகளை செய்யும் புரோகிதர்களே பிராமண குலம் என்று அழைக்கப்படுகிறது. ஒருவன் பிராமணனாகாது அவனால் இச்சடங்குகளை செய்ய முடியாது. பிராமணன்னா அகைன் குல பிராமணன் இல்லை. So you have to be always remember, நம்ம பகவத்கீதால நம்ம இதுதான் படிச்சுன்னு வரோம். அவன் பிராமண வீட்டுல பிறந்திருக்கான், அப்ப இவனும் பிராமணன். ஆனா இவன் எப்படி ஜெகை மத ஸ்டோரி எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். நல்லா கள்ளுக்குடி, ஒன்னும் ஒரு ரிச்சுவல் பண்ண மாட்டான். பிராமண குவாலிட்டி அப்படின்னா ரொம்ப பொறுப்பு, சகிப்புத்தன்மை, பொறுமை இதெல்லாம் இருக்குமா. அவனா ஒரு வீரமா சண்டை போடுறதுக்கு சில பேர் அப்படி ஒண்ணு சொன்னா அதை எப்படி அவன் அப்படி சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு மல்லு கட்டின்னு நிற்பாங்க. அதெல்லாம் பிராமண குவாலிட்டியே கிடையாது. அவன் பிராமண வீட்டுல பிறந்திருந்தாலும் அவன் அந்த பிராமண குவாலிட்டியே கிடையாது. ஆனா பிராமணன்கிறவன் எப்படி என்ன வேணா பண்ணு அப்படி சகிச்சுன்னு போவோம். அது ட்ரூ பிராமணனா இருந்தான். சோ இதுதான் அவனுடைய என்னது ஒரு சகிப்புத்தன்மை, பொறுமை, எல்லாத்துக்கும் வந்து அதான் சகிக்கிறது தான் மெயினா. அதுதான். அப்புறம் எல்லாத்தையும் இதோட இது இருக்கும், கம்பேஷன். எல்லாரும் வந்து எல்லாரும் நன்னா இருக்கணும், நானும் நன்னா இருக்கேன், என்னால் முடிந்த உதவி, இந்த மாதிரி எல்லாம் அவன் வந்து இது பண்ணுவான். சோ இது வந்து இப்போ ஒரு நாயை தின்னும் அந்த மாதிரி குலத்துல இருந்தாலும் அவன் வந்து யாகம் யஜ்யம்லாம் பண்றான்னா அவனிடத்துல அந்த மாதிரி ஒரு குணம் இருந்தா அவன் பண்ணுவான். இல்ல குணமே சரியில்லை அப்படின்னா அப்ப அவனுக்கு பிராமணம் அந்த குவாலிட்டியும் இல்ல. அவனுக்கு குணத்தினாலதான் குணகர்ம விபாகதான் அந்த பகவத்கீதாலே கொடுத்திருக்கு. குலத்தினால ஒருத்தன் பிராமணன் ஆகிறது அவனோட குணத்தினாலும். அவன் கர்மா என்ன கர்மா பண்றான், ஒரு நல்ல குணம் இருந்தா அவன் கண்டிப்பா அவனோட கர்மா எப்படி இருக்கும், நல்லதாதான் இருக்கும். அவன் யாரையும் கொலை பண்ண மாட்டான். ஏன்னா அவன் குணமே எப்படின்னா யாரை பார்த்தாலும் ஒரு பாவம், அவங்களை எல்லாம் துன்புறுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவன் யார் ஒருத்தனை எப்படி வேற ஒருத்தனை கொலை பண்ணுவான். ஏன் அந்த மாதிரி நினைக்கிறவன் கண்டிப்பா அந்த மாதிரி பண்ண மாட்டான். அப்ப அவனுக்கு வந்து அந்த குவாலிட்டி என்ன இருக்குனாக்கா அவனுக்கு பிராமணிக்கல். தோ மேபி ஒரு சின்ன ஒரு ஜாதின்னு பார்த்தோன்னா ரொம்ப இந்த ஏழைகள்லாம் ஜாதி சொல்லக்கூடாது, என்ன சொல்லுவா அந்த இந்த ஜாதின்னு சொல்லுவாங்க இல்லையா, நாயை தின்னும் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்காங்க. யாரு நாயெல்லாம் தின்பா இல்லையா, மீன்ஸ் ரொம்ப அதை காட்டு மிராண்டி அந்த மாதிரி ஒரு இதுல. சோ என்னன்னா குணம் நல்லா இருந்ததுனாக்கா, குணமே சரியில்லைனாக்கா அப்ப அவன் யாகம் யஜ்யம் பண்ணவும் மாட்டான். அவன் யாகம் யஜ்யம் பண்ணா அது எடுபடாது. அந்த மாதிரி பிறந்தவன், குலத்தில் பிறந்தவன் யஜ்யம் அல்லது வேள்வி செய்வதற்கு தகுதி உடையவன் அல்லன் அப்படின்னு தெரியறது. ஏன்னா அவனுக்கு அந்த குவாலிட்டியே கிடையாது. ஆனா அவனுக்கு அந்த குவாலிட்டி இருந்த அவன் பொறுமை இதெல்லாம் வந்து பண்ணவும் செய்யறான்னா அவனை வந்து ஏத்துக்கலாம் அப்படின்னு. இப்ப நம்ம இதுலயே இருக்கு இல்லையா, நம்ம ஹரிதாஸ் தாக்கூர், அவர் எந்த குலத்துல பிறந்தார், இதுல முஸ்லிம்ஸ். அவெல்லாம் எல்லாம் சாப்பிடுவா. அவங்களாம் வந்து பண்றியா இல்லையா, இல்லாட்ட கழுத்தை வெட்டிடுவாங்க. அவங்கெல்லாம் வந்து இம்மிடியேட்டா வந்து வெட்டுறதுதான், எல்லாமே வெட்டி தானே சாப்பிடுறாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு மனிதனை வெட்டுறதுக்கும் ஒன்றும் பெரிய இது கிடையாது. இப்ப நம்ம எல்லாம் எப்படின்னா வெட்டெல்லாம் கூடாது, அழகா பிச்சு அப்படிதான் சாப்பிடணும்னு அது மாதிரி ரொம்ப. இப்ப நம்ம இது எப்படி இருக்கும், நம்ம பிஹேவியரும் அந்த மாதிரிதான் இருக்கும், ரொம்ப சாஃப்ட் நேச்சரா தான் இருக்கும். இதே வந்து அவங்க இதுல எல்லாம் அப்படிதான் ஒரு வெட்டு. அப்ப அந்த மாதிரி குலத்துல பிறந்துட்டு அவன் எப்படி இருந்தான், அவர் எப்படி இருந்தார், நல்லா ஒரு ஜபம் பண்ணிட்டு அவருக்கு வந்து சைத்தன்ய மகாபிரபு ஏத்துனுட்டார். நீதான் சரி என்னது நல்ல ஒரு பக்தன் சொல்லிட்டு ஏத்துண்டு அவருக்கு அந்த நாமத்தையே கொடுத்திருக்கார், நாமாச்சாரியார். ஏன்னா அவர் இவ்வளவு பண்ணியிருந்தார். யாருக்கா தெரியுமா, 3 லட்சம் நாமம் சொல்லியிருந்தார் ஒரு நாளைக்கு. அது எவ்வளவு ரவுண்ட் வரும், டிவைடட் பை 108 பண்ணா வரும் எவ்வளவு, 167 180 என்னவோ சம்திங் வரும். 3 லட்சத்துக்கு மேல அவர் வந்து ஒரு நாளைக்கு ஜபம் பண்ணுவாராம். எது, ஹரே கிருஷ்ண மந்திரம். நம்ம எவ்வளவு பண்றோம், எல்லாரோட இது பார்த்தா தெரியும். ஆனா நம்ம தமிழ் டிபார்ட்மெண்ட் மோசம் இல்ல, எல்லாரும் மோஸ்ட்லி எல்லாருமே 16 ரவுண்ட் பண்றீங்க. யாரு கம்மியா பண்றீங்களோ அவங்க வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண பாருங்க. ஓகே. அப்ப என்னது அது சொல்லியிருந்தோம் இல்லையா, அதே ஜகாய் மதாய் அவங்க வந்து பிராமண குடும்பத்துல பிறந்தாலும் ஒரு அந்த மாதிரி என்னது பகவான் பேர்ல ஒரு இது கிடையாது, ஆச்சாரியர்களுக்கு ஒரு இது கிடையாது, என்னது அன்பு ஒரு மரியாதை எல்லாம் ஒண்ணும் கிடையாது. அந்த மாதிரி இருக்கும்போது என்னது அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் பண்றது என்ன பண்ணிட்டாங்க தெரியலையே. ஜகாய் மதாய் ஸ்டோரி நம்ம கிளாஸ்ல நான் சொல்லலன்னு நினைக்கிறேன்.
அவங்க வந்து நல்ல குடி போதையில 2 பிரதர்ஸ் அந்த மாதிரி இருக்கும்போது இவங்களோட சைத்தன்ய மகாபிரபு, நித்யானந்த பிரபு எல்லாம் வீடு வீடா போயிட்டு எல்லாம் ஜபம் பண்ணுங்கப்பா, நமக்கு இந்த சிக்கல்ல இருந்து வெளியில வரணும்னு இதுதான் நாம சங்கீர்த்தனம் தான் பண்ணோம். அதுவே சங்கீர்த்தனம் ஆன்லாம் பாடுறது இல்ல. ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் சொல்லுங்க, வீட்லயே இருங்க, ஆனா ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ப்ரீச் பண்ணும்போது அவங்களுக்கு குடி போதையில என்ன பண்ணிட்டாங்க, ஒரு கல்லை விட்டு எரிஞ்சு இவர் நித்யானந்த பிரபுவோட தலையில ஹிட் பண்ணி ரத்தம் வரி அவருக்கு இதாயிடுது, பட்டு கொடுத்து. இதை பார்த்தோன்னே சைத்தன்ய மகாபிரபு பயங்கர கோவம், என்ன வேணா பண்ண, இப்ப கிருஷ்ணன் சொல்றவங்கதான் யான் என்னன்னா பொறுத்துப்பேன், ஆனா என்னுடைய பக்தனை நீ வந்து உபதிரவம் பண்ணின அப்படின்னா தென் there's no pardon for that, அவனுக்கு வந்து ஒரு பனிஷ்மெண்ட் கிடைக்கதான் செய்யணும். அவர் கோவம் கொடுத்தா அப்போ என்னது ரொம்ப நித்யானந்த பிரபு அவ்வளவு தயாளு குணம். அவர் குடி போதல் தான் பண்ணிருக்கான், அதெல்லாம் நீங்க ஒண்ணும் கண்டுக்காதீங்க, பரவாயில்ல, அவங்க பண்ணதை வந்து நம்ம வந்து மன்னித்து விட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப சைத்தன்ய மகாபிரபு இப்படியே அணைச்சுன்னு விட்டுறான். அவளுக்கு அப்பதான் இருந்து நல்லா ஏறின போதையெல்லாம் இறங்கிட்டான். நம்ம இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பண்ணினோம், அப்ப கூட இவர் வந்து என்னை மன்னித்து என்னை வந்து தழுவி என்னை வந்து மன்னித்துட்டேன் அப்படிங்கிற போல தழுவின்று விட்டாரே. அப்ப இவ்வளவு பெரிய ஆளு இல்லையா இவங்க, அப்ப இவங்க சொல்றதை நம்ம கேட்காம இருந்துட்டோமே இவ்வளவு நாளா, நம்ம பெரிய ஒரு பாவ செயல் பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு நல்ல பக்தர்கள் ஆயிட்டார் அவெல்லாம். சோ இது வந்து ஜகாய் மதாயின்னு சொல்லிட்டு 2 பிரதர்ஸோட ஸ்டோரி எல்லாம் கேட்டிருப்பீங்க, ஆனா எல்லாரும் குவைட்டா இருக்கீங்க, அதான் தெரியல. சொன்னேன்னா இல்லையா, உங்களுக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரியல. ஓகே, நீங்க சாட்ல எழுதினா கூட நான் பார்க்க மாட்டேன், ஐ டோன்ட் see anything in the chat. ஓகே, சோ நம்ம ஜகாய் மதாய்க்கு போயிட்டேனே. ஒரு பக்தன் எப்போதும் பாவம் செய்யக்கூடாது. ஒரு பக்தனா இருக்கணும், பாவம் செய்ய மாட்டான், சிம்பிள். அதுல இப்போ என்னது, ஒரு பக்தன் எப்போதும் பாவம் செய்யக்கூடாது என்பதில் எச்சரிக்கையுடையவனாக இருக்கான். அப்படின்னா என்னது, ஈவன் பகவானுக்கு ஆஃபர் பண்ணாம சாப்பிடணும்னா அதுவும் பெரிய பாவத்தை உண்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். சோ அதையும் அவன் பண்ண மாட்டான். அவன் எப்பவும் பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு தான் சாப்பிடுவான். என்னெல்லாம் வந்து பாவம் சொல்றாங்களோ அதெல்லாம் வந்து வில் ட்ரை டு see that, அதை அவாய்ட் பண்ணி அவன் வந்து நல்ல ஒரு தூய பக்தனா அவன் வந்து பண்றான். இப்ப இதை பத்தி தான் சொல்லியிருக்கு. பக்தன் வந்து எப்படி இருக்கான், வந்து இந்த ரொம்ப குலத்துல பிறந்தவனும் ஒரு நல்ல பக்தன் ஆகலாம், அவனுடைய ஆனா சுபாவத்துல இருக்கு. அவன் நல்ல யாகம் யஜ்யம் பண்ற அந்த மாதிரி நல்ல ஒரு சுபாவம் இருந்தா அவன் யஜ்யம் பண்ணி அவன் மேலுக்கு வரலாம். இல்லை அவனோட குணமே அந்த மாதிரி மோசமா இருந்ததுன்னா யாகம் யஜ்யம் எல்லாம் பண்றதுக்கு அலௌடும் இல்லை, ஈ கேனாட் டூ, அவனால பண்ணவும் முடியாது. சோ புரோகிதர்களே பிராமண குலம் என்று என்ன பொறுத்தது, வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள வேள்விகளை செய்யும் புரோகிதர்களே பிராமண குலம் என்று அழைக்கப்படுகிறது. ஒருவன் பிராமணன் ஆகாத அவனால் இச்சடங்குகளை செய்ய முடியும். அப்போ பிராமணன் ஆகணும்னா என்னது, குவாலிட்டி, அவனுடைய வந்து கேரக்டர் அந்த மாதிரி மாத்திக்கணும். எஸ், யாரு மாணிக்கவள்ளி மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒருவன் தனது முந்தைய செயல்களுக்கு ஏற்ப பிராமண குடும்பத்தில் அல்லது நாயை உண்பவர்களின் குடும்பத்தில் பிறக்கிறான். அதாவது நாயை உண்பவர்களின் குடும்பத்தில் ஒருவன் பிறந்தால் அவனது முந்தைய செயல்கள் பாவகாரமான இருந்துள்ளன என்று பொருள். ஆயினும் அத்தகு நபரும் கூட பக்தி தொண்டை ஏற்று ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்று பகவானின் திருநாமத்தை உச்சரிக்க தொடங்கினால் அவன் உடனடியாக யாகங்களை புரியும் தகுதியை பெறுகிறான். அவனது பாவ விளைவுகள் உடனடியாக நிர்மூலமாகி விட்டன என்பதே இதன் பொருளாகும். பாவ செயல்களின் விளைவுகள் 4 வகைப்படுவதாக பத்ம புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. அவையாவன இன்னும் பலனை கொடுக்காத விளைவுகள், அப்ராரப்த விதையை உருவாக்க தயாராக இருக்கும் விளைவுகள், கூடம் விதையாக இருக்கும் விளைவுகள், பீஜ மற்றும் முதிர்ச்சியை அடைந்துள்ள விளைவுகள், மேலும் பரமபுருஷ பகவான் விஷ்ணுவிடம் சரணடைந்து பூரண கிருஷ்ண உணர்வில் அவரது பக்தி தொண்டில் ஈடுபடுபவர்களுக்கு மேற்கூறிய 4 விளைவுகளும் உடனடியாக அழிந்து விடுகின்றன என்று கூறப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து இப்ப வந்து இது நம்மளோட பாவ செயல்களோடு இன்னும் ஒரு பேராகிராஃப் படிக்கலாம், நீங்க சின்னது தானே இருந்தது. ஒரே நிமிஷம். சோ வந்து ஒருத்தன் வந்து ஒரு நிமிஷம் முடிச்சுடுறேன். கிழக்குலத்துல பிறந்தாலும் அவனோட சுபாவம் நல்ல சுபாவமா கேரக்டர்ஸ் எல்லாம் நன்னா வச்சிருந்தானா அவனை யாகம் யஜ்யம் பண்ணி ஒரு பிராமண குலத்துல பிராமணம் சொல்லிட்டு அழைக்கலாம். ஆனா அவன் செயலே வந்து மோசமா இருந்ததுனாக்கா அதுதான் மெயின் கேரக்டர். இப்ப நம்ம இது சொன்னதான் அதே அந்த கிழக்குலத்துல பிறந்தாலும் ஹரே கிருஷ்ண நாம ஜபம்லாம் சொல்லி அவன் வந்து ஈ கேன் பிகம் அ பக்தா. அது வந்து நம்ம இப்ப ஹரிதாஸ் தாக்கூரோட சொன்னோம். ஜகாய் மதாய் பிராமண குலத்துல பிறந்துட்டு எப்படி வந்து அவங்க வந்து கீழ் நிலையில போய் அப்புறம் அவங்க வந்து பகவானோட அருளால திரும்பி மேலுக்கு வந்தாங்கன்னு அதையும் பார்த்தோம் நம்ம. சோ பத்ம புராணத்துல இப்ப 4 வகை இது நம்மளோட பாவ செயலை வந்து 4 மூட்டையா பிரிச்சுப்பாங்க.
ஒண்ணு வந்து பலன் இன்னும் கருவாகவில்லை. தடிசி இப்போ ஒரு மரம் எப்படினாக்கா, ஒரு மரத்தை பார்த்து நம்ம வந்து அந்த ஒரு என்னது ஒரு எக்ஸாம்பிள் எடுக்கலாம். ஒரு இது இருக்கு, என்னது ஒரு மாம்பழம் இதே இருக்கும், மாங்காயா இருக்கும். நம்ம இப்ப மாங்காயும் பறிக்கிறோம், பட் வந்து வேற ஒரு ஏதாவது ஃப்ரூட் சொல்லலாம். அந்த ஃப்ரூட் வந்து இன்னும் பழக்கல. ஒரு என்ன பேருக்கு என்ன சொல்லுவா, ஏதோ சம் ஃப்ரூட். அது நல்ல முதிர்ச்சி ஆனப்புறம் தான் அதோட டேஸ்டே வரும். அது வரைக்கும் வந்து நம்ம பறிக்க முடியாது. படிச்சா என்னது அதோட டேஸ்ட் வராது. சோ அது மாதிரி பலன் இன்னும் கருவாகவில்லை. அந்த பழம் வந்து ஆகிறதுக்கு இன்னும் அது வந்து ஃபார்ம் ஆகல, இன்னும் ஒரு ரா ஸ்டேஜ்ல தான் இருக்கு. அப்புறம் ரெண்டாவது என்னது, பலன் விதையாக இருக்கின்றது. பலன் வருது, ஆனா என்னது அது இன்னும் அந்த விதை ஸ்டேஜ்ல தான் இருக்கு, கூட்டம் அப்படிம்பாங்க. அது இன்னும் முதிர்ச்சி பெறணும், அப்புறம் தான் நம்ம வந்து அனுபவிக்கிறதுக்கு வரும். இன்னும் அனுபவம் வரலதான். அந்த அந்த என்னது ஒருத்தன் பாவம் பண்ணிட்டு வாய்தா வாய்தா டேட்டு அன்னைக்கு வா இன்னைக்கு வான்னு சொல்லிட்டு அலக்கழிப்பாங்களே, அந்த இதுல இருக்கான். இன்னும் அவனுக்கு முதிர்ச்சி வரல. அந்த ஃபைனல் வேர்டிக்ட் கொடுத்து அவனை வந்து பனிஷ் பண்றதுக்கு இன்னும் வரல. அதே போலதான் நம்ம பலனையும் வந்து நம்ம நல்ல பலனா இருக்கட்டும், கெட்ட பலனா இருக்கட்டும், அதோட இன்னும் முதிர்ச்சி பெறலை. அது வந்து இரண்டாவது விதை ஸ்டேஜ்ல இருக்கு. மூன்றாவது பலன் ஏற்கனவே முதிர்ந்து விட்டது. இது பிராரப்த கர்மா, ஆல்ரெடி முதிர்ந்து விட்டது. அந்த பழத்தை உரித்து நம்ம சாப்பிடுறா போல ஆல்ரெடி இப்ப இந்த கோர்ட் கச்சேரி ஒருத்தவங்க வந்து கொலை பண்ணிருக்கான், அது கோர்ட் வெர்டிக்டும் கொடுத்தாச்சு, அவனுக்கு ஹேங் டு டெத்தோ இல்ல வந்து 10 லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட்டோ என்னவோ கொடுத்திருப்பாங்க இல்லையா. அப்போ வந்து முதிர்ச்சி ஆயிடுது ஃபைனல். அதே போல நம்ம இப்போ ஏதோ ஒரு அனுபவிக்கிறோம், இப்ப நல்லதே என்ன அனுபவிக்கிறோம்னு நினைக்கலாமே. நல்ல பண வசதி நினைச்சா வந்து பிசினஸ், எந்த பிசினஸ் தொட்டாலும் சரி அப்படி பூத்து குலுங்கிறது, எல்லாமே நல்லா இருக்கு. உடனே நம்ம மண்டகரம் எல்லாம் வரவே வேண்டாம். ஏதோ பண்ணின புண்ணியம், ஏதோ ஜென்மத்துல நம்ம பண்ண புண்ணிய காரியத்தோடு பலன் தான் இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கோம். பாவத்தையும் பண்ணிருப்போம், டெஃபினட்டா பாவம் பண்ணாம வெறும் புண்ணியத்தை மாத்திரம் பண்ணிருக்க மாட்டோம். ஏன்னா திரும்பி இந்த பூமியில வந்து பிறந்திருக்கோமே, அப்ப என்னது அந்த பாவ செயலுக்கும் ஒரு அது அனுபவப்படுறதுக்கும் வெயிட் பண்ணணும். இது புண்ணிக்கு நன்னா இருக்கும், அப்புறம் திரும்பி ஒரு பாப்பராகிறதுக்கு எவ்வளவு நேரம் வேணும். நம்ம இவ்வளவு எல்லாம் பிசினஸ் பண்ணிடலாம், ஆஹா ஊன்னு போகும். சடன்லி ஃபைன் டே அவங்க வந்து யார் நம்ம கிட்ட இருந்து பொருள் வாங்குறவங்களும் வேண்டவே வேண்டாம், உங்க பொருளே வேண்டாம்னு எல்லாரும் ஒண்ணு ரிஜெக்ட் பண்ணிட்டா எப்படி இருக்கும்? நம்ம பிசினஸ் ஓடுமா? நம்ம பண்ற பிசினஸ்னா நம்ம கிட்ட இருந்து வாங்கவும் வேணும், நம்ம பொருள் எங்கேருந்து வாங்குறோமோ இவங்களுக்கு கொடுக்கணும். அந்த மாதிரி கிவ் அண்ட் டேக் பாலிசி தானே. இப்போ ஒரு பிசினஸ் டவுன் ஆகிறதுக்கு வந்து ரீசனே வேண்டாம், இட் கேன் பிகம் எனி டே அந்த மாதிரி ஆகும். அப்போ நல்லா இருக்கும்போது ஓஹோ யூன்னு அந்த மாதிரிலாம் இருக்கவும் வேண்டாம். பகவானை நினைத்து, பகவானை நல்ல காரியம் பண்ணதுனால இப்படி இருக்கு, ஆனா உன்னை மறவாத நிலை எப்பவுமே எனக்கு கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வாழ்க்கையை நம்ம வாழணும். சோ இதெல்லாமே என்னன்னாக்கா, பலன் ஏற்கனவே முதிர்ந்து விட்ட ஸ்டேஜ்ல தான் நம்ம இப்ப எல்லாருமே இருக்கோம். நல்லது செஞ்சிருக்கோம்னு சொல்லிட்டுதான் இன்னைக்கு L3ல இன்னைக்கு நம்ம படிக்கிறோம், ஒரு ஆன்மீகத்துல இருக்கோம்னா ஏதோ ஒரு நல்ல காரியம் ஏதோ ஒரு ஜென்மத்துல பண்ணிருக்கோம், அதோட பலன் தான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். நான்காவது என்னது, பலன் பெரும்பகுதி முதிர்ந்து விட, இதுதான் பிராரப்தோ. பலன் பெரும்பகுதி முதிர்ந்து விட்டது, அதில் மேலும் இந்நான்கு வகையான பலன்களும் முழுமுதற் கடவுளான விஷ்ணுவை சரணடைந்து முழு கிருஷ்ண உணர்வில் பக்தி தொண்டில் ஈடுபடுபவனுக்கு உடனே ஈடுபடுபவனுக்கு உடனே இல்லாதொழிகின்றன என்று கூறப்படும். ஓகே, அப்படி பக்தி தொண்டில் அப்ப ஈடுபடும் போது என்னது, நிறைய பாவ செயல்லாம் இன்னும் சின்னது இருக்கும், அது எல்லாமே இல்லாம ஆகிவிடுமா. சோ நம்ம என்ன பண்ணிருக்கோம்னு நமக்கு தெரியாது. அப்ப பக்தி தொண்டு ஒண்ணு பண்ணிட்டே இருக்கலாம். அப்ப என்னது, நம்ம தெரியாத பண்ண அந்த இதெல்லாமும் அழிந்து போய்விடும். எஸ். அப்புறம் இதுவும் படிச்சல் இல்லையா, பெரும்பகுதி முதிர்ந்த என்று கூறப்பட்ட பலன்கள். இன்று ஒருவன் அனுபவிக்கும் துன்பங்களை குறிப்பிடுகிறது. இப்ப என்ன துன்பம் தான், வியாதிப்படுத்தும், இல்ல பண கஷ்டம், மன கஷ்டம், ஏதோ ஒரு கஷ்டம். கல்யாணம் ஆச்சுனாக்கா பொண்டாட்டி சரியில்லை, இல்ல ஏதோ ஒண்ணு இருக்கும். பசங்க குழந்தைகள் பிறக்கலைனாக்கா ஒரு பெரிய கஷ்டம், மன கஷ்டம். பிறந்து விட்டப்புறம் அவன் வந்து ஒழுங்கா வளரலைனாக்கா அது ஒரு கஷ்டம். அதனால இந்த மாதிரி எல்லாம் நிறைய ஒரு விஷயம் இருக்கும். சோ அது வந்து இன்று ஒருவன் அனுபவிக்கும் துன்பங்களை குறிப்பிடுகிறது. விதையாக இருப்பவை இன்னும் பலன்கள் உள்ள இது படிக்கலையோ? ஓகே, நான் எடுத்து படிச்சுட்டே இருக்கேன். இது இன்னும் படிக்கல இல்லையா மாதாஜி? ஆமாங்க மாதாஜி. முதிர்ச்சியை அடைந்துள்ளவை என்பதை படிங்க. யாரும் படிக்கணும்? மாணிக்கவல்லியம்மாள். படிங்க. முதிர்ச்சியை அடைந்துள்ளவை என்பது எந்த விளைவுகளால் நாம் தற்போது துன்பப்படுகிறோமோ அவற்றை குறிப்பிடுகிறது. விதையாக இருப்பவை என்பது நமது ஆழ்மனதில் இருக்கக்கூடிய விளைவுகளை குறிப்பிடுகிறது. பாவம் செய்வதற்கான விருப்பங்கள் ஆழ்மனதில் விதையை போன்று இருக்கின்றன. கூடம் என்னும் சமஸ்கிருத சொல் விதையை உருவாக்க தயாராக இருக்கும் விளைவுகளை குறிக்கிறது. இன்னும் பலனை கொடுக்காதவை என்பது விதையின் தன்மை இன்னும் வெளிப்படாமல் இருக்கும் நிலையை குறிக்கிறது. பத்ம புராணத்தில் இந்த கூற்றிலிருந்து பௌதீக களங்கள் மிகவும் சூட்சுமமானது என்பதை அறிய முடிகிறது. அதன் ஆரம்பம், வளர்ச்சி, விளைவுகள், அந்த விளைவுகளால் துன்பத்தின்
வடிவில் ஏற்படும் அனுபவங்கள் ஆகியவை ஒரு மாபெரும் சங்கிலியை உருவாக்குகின்றன. ஒருவன் நோயினால் பாதிக்கப்படும் போது அதற்கான காரணத்தையும் தொடக்கத்தையும் வளர்ச்சியையும் சரியாக அறிவது பெரும்பாலும் மிக சிரமமாக இருக்கும். நோயினால் ஏற்பட்டுள்ள துன்பம் திடீரென்று தோன்றவில்லை என்பது உறுதி. அத்துன்பம் சிறிது காலம் கழித்தே ஏற்படுகிறது. தொற்று பரவுவதை தடுக்க மருத்துவத் துறையில் எவ்வாறு முன்னெச்சரிக்கையாக மருத்துவர் தடுப்பூசியை செலுத்துகிறாரோ அவ்வாறே பாவச் செயல்களின் எல்லா விளைவுகளும் வளர்ச்சி பெறுவதை நிறுத்துவதற்கான தடுப்பூசி கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுவது. ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல் ஹரிபோல். சோ என்னது தடுப்பூசி, கரெக்டான பேர் கொடுத்துருக்கா இல்லையா? சோ நமக்கு வந்து அந்த இதுல பாதிக்கப்படக்கூடாதுன்னா என்னது பக்தியில வந்துடணும். அப்ப என்னது ஹரே கிருஷ்ண மாமத்தை சொல்லணும். எல்லாத்துக்கும் அது ஒண்ணுதான் சொல்யூஷன். சோ அதை வந்து நம்ம வந்து கெட்டியா பிடிச்சிட்டு போனோம். சோ இதை வந்து வேற என்ன கொடுத்திருக்காங்க? நோய், நோயினால் பீடிக்கப்பட்டு அந்த நோயின் மூலம் அது எவ்வாறு இப்போ ஒரு நோய் வந்து கொடுத்துன்னா ஓவர் நைட்டா எதுவும் இப்போ நேற்றுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்டே அதனால கோல்டு வந்துட்டு இல்லை. முதல்ல இருந்தே ஒரு கோல்டு இருக்கும், ஏதோ அதை நம்ம கவனிக்காம விட்டுருப்போம், ஏதோ ஒன்று சம்திங் இருந்திருக்கும். அது நாளடைவில் அது முதிர்ச்சி பெற்று ஃபைனலி அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ நோய்க்கெல்லாம் அந்த மாதிரிதான் வரும். அந்த நம்ம என்ன நினைப்போம், நான் நேற்றுக்கு அங்க இங்க போனேன், ஐஸ்கிரீம் கொடுத்தாங்க, அது சாப்பிட்டதுனால எனக்கு அவ்வளவு ஜுரம் வந்து கொடுத்து, கோல்டு வந்து கொடுத்து, அது வந்து கொடுத்து முதல்லயே இருந்திருக்கும். ஆனா அதுக்கு ஒரு ரீசன் வேணும் டு எக்ஸ்ப்ளோர்ட், அதுதான் ஆயிருக்கும். சோ அதனால அப்புறம் அது முதிராத பலன். இப்போ இதெல்லாம் நம்ம படிச்சோம் இல்லையா? இதெல்லாம் முதிர்ந்த பலன். அது வந்து பிராரப்த கர்மா. இப்ப பிராரப்த கர்மானா என்னது? ஆல்ரெடி முதிர்ந்து விட்டது. அதை அனுபவிக்கிறதுக்கு இப்ப அந்த மூட்டையோ திறந்தாச்சு. இப்ப அதை தான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதுலயும் வந்து நல்லது இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கோம். எல்லாரும் பக்தியில வந்திருக்கோம்னா என்னது? ஏதோ நல்ல காரியம் பண்ணிருப்பாங்க, நம்ம பெற்றோர் பண்ணிருப்பாங்க, நம்ம பசங்க எல்லாம் நல்லா ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க ஏதோ நல்லது ஒரு செய்கை பண்ணினதுனால இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கும். அதுவும் இருக்கலாம். பெரியவங்க பண்ண புண்ணியத்தினாலே நம்ம வந்து நல்லா இருப்போம், இல்ல நம்ம பண்ணின ஒரு காரியத்தினாலே நம்ம நல்லா இருப்போம். சோ இந்த மாதிரி வந்து ஆனா கண்டினியூஸா நம்ம வந்து என்னது பாவ செயல ஈடுபடாம நல்ல காரியம், புண்ணியம்னு கூட சொல்ல மாட்டேன், நல்ல காரியத்துல பகவானுடைய தொண்டு புரிந்துட்டு அப்படியே இருக்க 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 என்ன ஆகும்? ஏன்னா அந்த மாதிரி இருக்கிறவனுக்கு வந்து பொய் சொல்ல மாட்டான், எரிச்சல் பட மாட்டான், இந்த கோவப்பட மாட்டான், இந்த மாதிரி எல்லாம் ஒரு சாந்த சுகம் வந்துடும். அவன் வந்து அப்ப தப்பே இழைக்க மாட்டான். அப்ப அவனுக்கு என்னது? எப்பவுமே அதோட பலன் என்ன கிடைக்கும்? நல்லது நல்லது நல்லது, இன்னும் நல்லது இன்னும் நல்லது, அப்படி நல்லதுதான் நடந்துட்டே இருக்கும் அவனுக்கு. சோ அந்த மாதிரி வரும். சோ இந்த நோயோடு இப்படிதான் கொடுத்திருக்கு. ஒரு ஓவர் நைட்டா வந்து ஒரு நோயெல்லாம் தாக்காது. நம்ம அதை அலட்சியப்படுத்தி பாக்கலாம், இதுக்கெல்லாம் போயிட்டு டாக்டர்கிட்ட போவானே அப்படின்னு அலட்சியப்படுத்தி படுத்தி படுத்தி ஃபைனலி அது வந்து பெரிய ஒரு இதுல வியாதியில வந்து கொண்டு வரும். அதே மாதிரிதான் நம்ம பாவ செயல்களும். ஆனால் பாவ செயல்களை வந்து அறியாமையா பண்ணிடும் பாவ செயல் எல்லாமே வந்து முறியடித்து விடும். இது பக்தி மார்க்கத்துல நம்ம இருந்து பகவானுடைய நாமம் ரூபம் எல்லாத்தையும் இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா கண்டிப்பா ஹரே கிருஷ்ண நாம ஜபம் எஸ்பெஷலி இஸ் இம்பார்ட்டன்ட். அது பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா இதெல்லாமே முறியடித்து விடும் கொடுத்திருக்கு. அதுதான் வந்து தடுப்பூசி. அது ஒரு நல்ல ஒரு இதை கொடுத்திருக்காங்க. எஸ், புவனேஸ்வரி மாதாஜி படிங்க, சீக்கிரம் அன்மியூட் பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இமிடியேட்டா அன்மியூட் பண்ண மாட்டாங்க, இருக்காங்களா இல்லையானே தெரியலையே. ஓகே, சீதா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. இது தொடர்பாக ஸ்ரீமத் பாகவதம் 6வது ஸ்கந்தம் 2வது அத்தியாயத்தின் 17வது ஸ்லோகத்தில் சுகதேவ கோஸ்வாமி அஜாமிலனின் கதையை பற்றி பேசுகிறார். அஜாமிலன் தன் வாழ்வை சிறப்பான முறையில் கடமை உணர்வுள்ள பிராமணனாக தொடங்கினான். ஆயினும் இளமையில் ஒரு வேசியினால் அவன் முற்றிலுமாக சீர்குலைந்தான். அவன் தன் பாவ வாழ்வின் இறுதியில் நாராயணா என்று அழைத்ததனால் அவ்வளவு பாவத்திற்கு மத்தியிலும் காப்பாற்றப்பட்டான். பாவ செயல்களின் விளைவுகளை முறியடைப்பதற்கு தவம், தானம், பாவம் முதலியவை பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் அவற்றை நிறைவேற்றுவதால் பாவ இச்சைக்கான விதையை இதயத்திலிருந்து அகற்றிவிட முடியாது என்பதை சுகதேவ கோஸ்வாமி இங்கே சுட்டி காட்டுகிறார். அஜாமிலனின் இளமையில் அதுதான் நிகழ்ந்தது. கிருஷ்ண உணர்வை அடைவதால் மட்டுமே பாவ இச்சைக்கான விதையை அகற்றிவிட முடியும். மேலும் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவால் பரிந்துரைக்கப்பட்டுள்ள ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை உச்சரிப்பதால் இதனை மிகவும் எளிதாக அடைய முடிகிறது. வேறு விதமாக கூறினால், பக்தி தொண்டின் பாதையினை ஏற்காவிடில் பாவச் செயல்களின் எல்லா விளைவுகளிலிருந்தும் 100% தூய்மை அடைய இயலாது. ஓகே, இதுல வந்து இதேதான், நான் ஒன்றும் புதுசால இதுல போடல. இப்ப அஜாமிலன் கதை இங்க கொடுத்திருக்காங்க, பாகவதத்துல வருது. அஜாமிலன் கதையும் எப்படி? அவர் வந்து நல்ல ஒரு இதுலதான் இருந்திருக்காரு. ஆனா சடன்லி ஒரு என்னது அவர்
பாவ செயல்னு சொல்ல முடியாது. குடும்ப வாழ்க்கையில அவருக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து குடும்ப வாழ்க்கையில ஏதோ ஒரு வேசியை பார்த்து அவருக்கு வந்து அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில நல்ல இது இருக்குமோ, ஒரு இன்பம் இருக்குமோன்னு சொல்லிட்டு அவர் வாழ ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் என்ன எடுத்து பசங்களான பசங்கள் எல்லாம் பிறந்து கடைசி பிள்ளை வந்து நாராயணன் பேரை வச்சதுனால எப்பவும் நாராயணா இங்க வா, நாராயணா இதை சாப்பிடு, நாராயணன் இதை பண்ணு அதை பண்ணு, எப்போ வாயில என்னது நாராயணா நாராயணா நாராயணான்னு வரும். கடைசி காலத்துல என்ன எடுத்து அவர் இறக்குற தருவாயில வந்துட்டார். அவருக்கு அதெல்லாம நினைவு இல்லாம நல்ல பக்தனா இருந்தவர் தான், நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தவர். இந்த மாதிரி ஒரு கல்யாணத்துல ஆசைப்பட்டு அது வேசிய கல்யாணம் பண்ணிட்டு இது என்னது குடும்பம் இதை சுமத்து நல்லாதான் இருந்தார். அப்போ ரொம்ப சந்தோஷம், ஆஹா என்னோட குடும்பம் மாதிரி இல்லைன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு இருந்தார். இறக்குற தருவாய் வந்தப்புறம் தான் அவருக்கு வந்து இது இந்த யமதூதர்கள்லாம் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சோன்னா நாராயணா அப்படின்னு கூப்பிட்டார். இதெல்லாம் தெரிஞ்ச ஸ்டோரி தான் எல்லாருக்கும். அப்ப என்ன அவர் கூப்பிட்டது யாரு? தன்னோட பிள்ளையதான் கூப்பிட்டுருக்க. எப்போ எதுவும் நம்ம வாயில எதுவும் சொல்லிட்டே இருக்கோமோ அதுதான் இப்ப இந்த கடைசி நேரத்துல இதுதான் நினைவு வரும். அதனாலதான் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லிட்டே இருந்தா நமக்கு எப்ப லாஸ்ட் மொமெண்ட்னே தெரியாது. அந்த டைம்ல என்ன இருக்கும்? ஹரே கிருஷ்ணா தான் இருக்கும். அப்ப என்னது கடைசி மொமெண்ட்ல எம் வாபி ஸ்மரன் பாவம் அது சொல்றாமே, கடைசி காலத்துல எதையெல்லாம் நினைக்கிறோமோ அது அந்த உலகத்துக்கு நம்ம போய் விடுவோம். அந்த காலேஜ மாமேவா இதெல்லாம் அந்த ஸ்லோகா வரும் 8வது சாப்டர்ல. சோ அது மாதிரிதான் அவருக்கு ஆயிடுத்து. அப்போ அவரு என்ன நாராயண கூப்பிட்டோன்னு யமதூதர்கள்லாம் வந்துட்டு பாபா சொல்ல ஆயிடுத்து, உன்னோட பீரியட் ஆயிடுத்து, யமன் கூப்பிடுறாரு போனோன்னு. இது அவர் நாராயண கூப்பிட்டதுனால விஷ்ணு பக்தர்கள்லாம் வந்துட்டாங்க. இவர் நீங்க எங்க வந்துட்டீங்க, இவர் தான் நாராயண கூப்பிட்டார் இல்லையா, எல்லாம் பேக்கப் பண்ணிட்டு போங்க, இவர் எங்களுடைய கப்சால எங்களோட இதுலதான் இருக்காரு அப்படின்னு. இல்ல அது எப்படி அவர் நாராயண கூப்பிட்டாரு? அவர் பிள்ளையதான் கூப்பிட்டானே, அவர் பிள்ளைய கூப்பிடுறாரோ அப்பான கூப்பிடுறானோ, பட் வாயில என்ன வந்தது? நாராயணா வந்தது. அப்ப அவர் வந்து எங்களுடைய டிபார்ட்மெண்ட் யமதூதர்களை போக வச்சுட்டா. அவ தம்மில வாக்குவாதம் பண்ணி அப்புறம் யமதூதர்கள் போயிட்டாங்க. யமன்ட்ட போயிட்டு என்ன நீங்க வெறும் கையோட வரீங்க, நான் சொன்னேன் இல்ல அஜாமலனை கூட்டின்னு வரணும் அப்படின்னு. அவர் சொல்றா இல்லையா, கடைசி மொமெண்ட்ல என்னது அவர் நாராயணன் கூப்பிட்டுட்டார், எங்களை பார்த்தோன்னு பயந்துட்டு நாராயண கூப்பிட்டார், பிள்ளையதான் கூப்பிட்டார், இருந்தாலும் வந்து விஷ்ணு தூதர்கள்லாம் வந்து இல்ல அவர் வாயில நாராயணான்னு வந்தாச்சு இல்லையா, அப்ப அவரை வந்து நம்ம ஒண்ணும் துன்புறுத்த கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவங்கதான் வாக்குவாதம் பண்ணி ஜெயிச்சிட்டாங்களே. யமனே சொல்லிட்டேன், ஆமா கரெக்ட் தான், அங்கெல்லாம் நம்ம வந்து இதை வைக்க கூடாது, அவங்க சொல்றது கரெக்ட் தான். கடைசி நேரத்துல வந்து பகவானுடைய பேர் எடுத்ததுனால நம்ம வந்து அவங்கள அண்ட முடியாது அப்படின்னு. சோ இது அது மாதிரி ஒரு காது கை எல்லாம் வச்சு ஒரு என்னது ஸ்டோரி. சோ அஜாமிளனோட கதை அந்த மாதிரி. கடைசி நேரத்துல நாராயண தன் பிள்ளையதான் கூப்பிட்டார். அப்பவும் வந்து அவருக்கு ஒரு வாழ்வு கிடைத்தது. அதுக்கப்புறம் பல காலம் அப்புறம் நினைவு கூர்ந்தார், என்ன ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு வாழ்க்கை, கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு கிடையாது, குழந்தைகளை பெற்றுக்க கூடாதுன்னு கிடையாது, அப்போ பகவானை வந்து நினைவு இல்லாம நம்ம வந்து இந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துட்டோமேன்னு வருந்தினார். அப்புறம் அவருக்கு இன்னும் கொஞ்சம் பல காலம் வாழ்ந்து அப்புறம் தான் வந்து நல்ல ஒரு கதி கிடைத்தது அவருக்கு. சோ இது வந்து அஜாமலனின் இளமை வாழ்க்கையாக என்ன படிச்சோம். ஆனால் அவற்றை செய்வதால் எங்கிருந்து ஆரம்பிக்கணும் தெரியல. நாராயண கிருஷ்ணா என்று அழைத்ததன் மூலம் அவனது பாவத்தில் இருந்து காப்பாற்றப்படுகிறான். சுகதேவ கோஸ்வாமி பாவ செயல்களுக்கு பரிகாரம் தானம், தவம், வேள்வி போன்றவை இருக்கின்றன. ஆனால் அவற்றை செய்வதால் ஒருவன் தனது உள்ளத்தில் இருந்து பாவை செய்வதையினை நீக்கிவிட முடியாது என்றும் இதுவே அஜாமலனின் இளமை வாழ்க்கையாக இருந்தது. வெறும் ஜபம் பண்ணேன், வெறும் இது பண்ணேன், தான தர்மம் பண்ணேன்னா அப்போ பாவ செயல்லேருந்து அவன் வந்து அந்த எண்ணமே இல்லாம இருக்குமா? செய்ய மாட்டானா இருக்கும், உள்ள எண்ணமாவது இருக்கு, யாரையோ வந்து ஒரு எனிமிட்டி ஏதோ சம்திங் இருக்கும். அதெல்லாமும் விட்டு போனோம்னா என்னது? பகவானுடைய நாமத்தை தான் இருக்கும். பாவை செய்வதையானது கிருஷ்ண உணர்வு இதுல தானே படிச்சோம் இல்லையா? ஆமா, உணர்வு பெரும்பொழுதே நீக்கக்கூடியது. அப்ப என்னது? அது நம்ம பாவம்னு என்ன நினைக்கிறோம் அது கூட அழிந்து விடும். எது? பகவானுடைய பக்தியில இருந்தோம்னா, பகவானுடைய நாமத்தை எல்லாம் எடுத்துட்டு இருந்தோம்னாக்கா அந்த பாவம் வந்து இவன் தாட்ல கூட வராது. 4 டைம் நம்ம திங்க் பண்ணா அப்புறம் வந்து ஆக்ஷன்லயே இறங்குவோம் இல்லையா? ஒருத்தனை பார்த்தா எனக்கு பிடிக்கலன்னு ஒரு பிளான் நம்ம வந்து மனசுலயே இருந்துச்சோம்னா அவனை நிஜமாய் பார்க்கும்போது மூஞ்சியை திருப்பிப்போம். ஏன்னா மைண்ட்ல அதுதான் ஓடிட்டு இருந்திருக்கும். அதனால நம்ம நல்ல இதுல இருந்தோம்னாக்கா பகவானோட தியானத்துல இருந்து பகவானுடைய நாமத்தை இருக்கும்போது மனசுல அந்த ஃபர்ஸ்ட் எண்ணமே வராது, அவனை பிடிக்காது இவனை பிடிக்குங்கிற அந்த எண்ண ஓட்டமே நமக்கு வராது. எல்லாரும் சமம், எல்லாரும் எனக்கு என்ன இப்போ எல்லாரும் ஒண்ணுதான் அப்படிங்கிறப்பல நம்ம எடுத்து நடப்போம். சோ அந்த மாதிரி சைத்தன்ய மகாபிரபு பரிந்துரைக்கப்பட்ட மகாமந்திரம் அல்லது ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஓதுவதன் மூலம் இது ஒரு மிக எளிதாக நிறைவேற்றப்படுகிறது. சோ மகாமந்திரத்தோட மகிமையை இங்க சொல்லியிருக்காங்க. அதனால எல்லாரும் அதனால இஸ்கான் பை இட் இஸ் பிகமிங் சோ வெரி ஃபேமஸ். எல்லாரும் வந்து அப்படி வந்து ஜாயின் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் இருக்கு ஃபுட் இருக்கவே இருக்கு, நல்ல ஹை கிளாஸ் ஃபுட். அப்புறம் என்னது நல்ல எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு நல்லதுக்கு பண்ணும்போது வி ஷுட் அது ஃபாலோ பண்ணணும். எஸ் மாதாஜி கண்டினியூ பண்றீங்களா?
உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, இன்னும் ஒண்ணு படிங்க சொன்னேன் இல்லையா? ஆ, படி. பண்ணிக்கிட்டேன். கண்டினியூ பண்ணட்டுமா? ஹரே கிருஷ்ணா மாதேஜி. ஹரே கிருஷ்ணா. யார் ஹரே பேசுறது? கிருஷ்ணா. நான் புவனேஸ்வரி. மாதாஜி படிச்சப்பறம் நீங்க படிங்க. ஓகே மியூட் ஓகே. பண்ணிக்கோ, பின்னாடி யாரும் பேச. வேத சடங்குகளை நிறைவேற்றுதல், செல்வத்தை தானமளித்தல், தவங்களை புரிதல் முதலியவற்றினால் பாவச் செயல்களின் விளைவுகளிலிருந்து தற்காலிகமாக விடுதலை பெற முடியும். ஆயினும் அடுத்த கணமே அவன் மீண்டும் பாவச் செயல்களில் ஈடுபடுவது நிச்சயம். எடுத்துக்காட்டாக, பாலுறவில் அதிகமாக ஈடுபட்டு பால்வினை நோயினால் துன்பப்படுபவன் மருத்துவ சிகிச்சை கடுமையான வலியினை அனுபவிக்கின்றான். அதன் பின்னர் அவன் தற்காலிகமாக குணமடைகின்றான். ஆயினும் பாலுறவிற்கான இச்சையை இதயத்தில் இருந்து அகற்ற இயலாததால் அவன் மீண்டும் அதே விஷயத்தில் ஈடுபட்டு அந்த நோய்க்கு இரையாகிறான். அதாவது மருத்துவ சிகிச்சை பால்வினை நோயின் துன்பத்தில் இருந்து தற்காலிக நிவாரணத்தை வழங்கலாம். ஆனால் பாலுறவு வாழ்க்கை மோசமானது என்பதை புரிந்து கொள்வதில் அவனுக்கு பயிற்சி அளிக்கப்படாவிடில் அத்தகைய துன்பத்திலிருந்து மீண்டும் மீண்டும் அவனை காப்பாற்றுவது இயலாததாகிவிடும். அதுபோலவே வேதங்களில் பரிந்துரைக்கப்பட்டுள்ள சடங்குகள், தியானம், தவங்கள் முதலியவற்றால் பாவ வழியில் செயல்படுவனை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கலாம். ஆயினும் இதயம் தெளிவடையாத வரையில் செயல்களை அவன் மீண்டும் மீண்டும் செய்தாக வேண்டும். இப்ப நம்ம இப்ப நம்ம இதுல என்னது, நோ இன்டாக்சிகேஷன். டீ காபி குடிச்சா என்ன அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணுவாங்க. வேண்டாம், அதுல நம்ம அடிமை ஆகக்கூடாது. அது ஒரு டீ காஃபி இல்ல, என்னது ஒரு கள்ளா இருக்கட்டும், ஒரு சரஸ் கஞ்சாவா இருக்கட்டும், இல்ல என்னது எனிதிங், ஒரு அடிக்ஷன் இருந்ததுன்னா அது பண்ணாதீங்க. டீ காபி ஒரு அடிக்ஷன் தான். அந்த டீ குடிச்சா ஒரு நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ், அது காபி குடிச்சா வருது. அப்ப அது இன்னொரு இன்டியூஸ் பண்றதுன்னு தானே அர்த்தம் இல்லையா? அது வேண்டாம். சோ நம்ம என்னது ரூட்ல இருந்தே எடுத்து விடுறோம். அப்ப நமக்கு அது வியாதியே இருக்காது. இப்போ இதுல எல்லாம் எப்படின்னாக்கா, இப்ப டாக்டர்ஸ் எல்லாம் எப்படின்னாக்கா, மேலால இது ஒரு தலைவலிக்கிறதா இந்த ஒரு மருந்து கொடுக்குறேன், அப்போதைக்கு நம்ம அதோட எடுத்துட்ட ஒரு 20 மினிட்ஸ், ஆஹா இப்ப எனக்கு தலைவலி போயிடுது, பல்லு வலி போயிடுது, அந்த வலி போயிடுது, இந்த வலி. ஆனா ரூட்டோட வலி போயிருக்கா இல்ல, அந்த டெம்பரரியா அது வலி போறா போல ஒரு ஃபீலிங் தான் வரும். சோ இதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனப்படாது. ஆனா இஸ்கான்ல நம்ம கிருஷ்ண பக்தி இயக்கத்துல எப்படின்னாக்கா, ரூட்ல இருந்தே அகற்றி விடுவா. இல்ல இப்ப எனக்கு வலியே இல்லை அப்படின்னு, உனக்கு வலி வரதுக்கு முன்னாடியே என்ன, ப்ரிகாஷன் இஸ் பெட்டர் than கியூர். முன்னாடி வருது அந்த வலி வரதுக்கு முன்னாடி நாங்க தான் உங்களுக்கு சிகிச்சை கொடுக்குறோமே. நீ அந்த மாதிரி ஒரு எண்ணத்திலேயே போக மாட்டேன். இப்ப ஒரு எண்ணம்லாம் சொன்னாங்க இல்லையா, இப்ப எய்ட்ஸ் எல்லாம் இதெல்லாம் என்ன எப்படி வந்தது, வேண்டாத பாலுறவு இதெல்லாம் பண்ணினதுனாலதான் அதெல்லாம் வருது. சோ அந்த எண்ணமே இல்லைன்னா ஏன் பண்ண போறான் அவன்? எல்லாம் ஒரு வாழ்க்கையை லீடு பண்றான், அந்த ஒரு எண்ணமே தாட்டே வராது. சோ அந்த மாதிரி இருக்கும்போது என்னது நல்ல நம்ம இதுல இஸ்கான்ல எப்படி இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் இது வரைக்கும் நம்ம 2 தான் ஃபாலோ பண்ணிருக்கோம்னா, ட்ரை டு ஃபாலோ ஆல் த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல். அப்ப என்னது, இந்த மாதிரி வேண்டாத சுபாவம் இல்லாம நமக்கு விட்டு ஒழிஞ்சு போயிடும். நம்ம நல்ல என்னது வருமுன் காப்போம் சம்திங், அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு லைஃபை நம்ம லீட் பண்ணிட்டு இருக்கோம். எஸ். அப்ப என்னது, அதுபோல் வேதங்கள் பரிந்துரைக்கும் வேள்வி சடங்குகள், தானம், தவம் போன்றவை ஒருவனை பாவம் செய்ய விடாது தற்காலிகமாக தடுக்கலாம். ஆனால் மன தூய்மை எப்படி அடைய முடியும்? அப்ப அது அடையாத வரையில் ஒருவன் பாவ செயல்களை மீண்டும் மீண்டும் தொடர்ந்து செய்கிறான். மாதாஜி இன்னொன்னு படிக்கணும் இல்லையா, இப்பதான் படிக்க ஆரம்பிச்சாங்க, படிச்சுட்டீங்களா? யார் படிச்சாங்கன்னே தெரியும். புவனேஸ்வரி மாதாஜி படிக்க. ஹரே கிருஷ்ணா. படிங்க. இது தொடர்பாக ஸ்ரீமத் பாகவதம் ஒரு விளக்கம் தருகிறது. குளத்தினுள் இறங்கி ஒரு யானை நன்றாக குளித்து தனது உடலை தூய்மை செய்து கரைக்கு ஏறி வந்தவுடன் தனது உடல் முழுவதும் புழுதியை அள்ளி போட்டு கொள்கிறது என்பதாகும். அதுபோல் கிருஷ்ண உணர்வில் பயிற்சி பெறாத ஒருவன் பாவச் செயல்களுக்கான இச்சையிலிருந்து முற்றிலும் விடுதலை பெற முடியாது. யோக முறைகளோ தத்துவார்த்த யூகங்களோ பலன் தரும் செயல்களோ பாவ இச்சையின் விதைகளிலிருந்து ஒருவனை காப்பதில்லை. பக்தி தொண்டில் ஈடுபடுவதன் மூலம் இதனை செய்ய முடியும். ஹரே கிருஷ்ணா. இது படிச்சிருங்க, சின்னதானே இருந்தது. இதற்கான மற்றொரு எடுத்துக்காட்டு ஸ்ரீமத் பாகவதம் 22ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 39 உள்ளது. அதில் சனத்குமாரர் கூறுகிறார், அன்புக்குரிய மன்னனே, ஒரு மனிதனிடம் உள்ள ஆணவம் மிகவும் வலிவுடையதாகும். அது ஒருவனை உலக வாழ்க்கையில் உறுதியான
கயிற்றால் கட்டியது போல் வைத்திருக்கிறது. உறுதி மிக்க கயிற்றின் முடிச்சை கிருஷ்ண உணர்வில் தம்மை ஈடுபடுத்திக் கொள்வதன் மூலம் பக்தர்களால் மட்டுமே எளிதில் துண்டிக்க முடியும். கிருஷ்ண உணர்வு இன்றி மகா யோகிகளாக வர முயல்பவர்களாகவோ அல்லது வேள்வி சடங்குகளில் சிறந்தவர்களாகவோ பக்தர்களைப் போல் வளர்ச்சி பெற முடியாது. அதனால் ஆணவத்தின் உறுதியான முடிச்சிலிருந்து விடுபடவும் உலகியல் பெருசு பண்ணிட்டேன். நான் நினைச்சேன் நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்னு கொஞ்சம் பெருசு பண்ணேன். அல்லது முடிச்சிலிருந்து விடுபடவும் உலகியல் செயல்களை செய்யாதிருக்கவும் கிருஷ்ண உணர்வை செயல்களின் தம்மை ஈடுபடுத்தி கொள்வது ஒருவரின் கடமையாகும். பெருசு பண்ணிட்டேனோ, படிக்கிறது கஷ்டமா இருக்க. போறோம் உங்க புக் இருந்ததுன்னா புக்கை பார்த்து படிங்க மாதாஜி, அதான் பெஸ்ட். இல்ல வாங்கணும் மாதாஜி, இங்கிலீஷ்ல தான் இருக்கு என்கிட்ட. வாங்குங்கோ மாதாஜி, அதே இல்லாட்டாலே ஸ்டாக் இருக்க மாட்டேங்கிறது. சீக்கிரமா வாங்க. நீங்க திங்க் பண்ணி அதை வாங்கும்போது புக் இருக்காது, அப்புறம் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். இன்னும் புக் வரலையேன்னு சொல்லணும். இப்ப புக் இருக்கு. லேட்டஸ்ட் நான் 2-3 நாள் முன்னாடி கேட்டது புக்கு வந்திருக்கு அப்படி சொன்னாங்க. நீங்க வாங்கினா 2-3 நாள் உங்களுக்கு கிடைச்சிடும். அடுத்த வாரம் நீங்க வந்து புக்கை வச்சு படிக்கலாம். ஓகே, சோ இதேதான் கொடுத்திருக்கு. இதுல என்னது, பாகவதத்துல இதேதான் 22வது அத்தியாயத்துல ஸ்லோகத்துல சனத்குமாரர் அதுதான் சொல்றார். என்னது, ஒரு மனிதனிடம் உள்ள ஆணவம் மிகவும் வலிமையுடையதாகும். அது ஒருவனது உலக வாழ்வையில் உறுதியான கயிற்றால் கட்டியது. இப்ப நம்ம அப்படித்தானே இருக்கோம் இல்லையா? என்னதான் இப்ப கிளாஸ்ல இருக்கிறது வரைக்கும் எல்லாம் வாழையெல்லாம் சுருட்டின்னு அழகா உட்காந்துட்டு இருக்கோம். the moment the class gets over என்ன ஆகும், திரும்பி பழையபடி நமக்கு வந்து அதை சாப்பிடலாமா, இதை சாப்பிடலாமா, கொஞ்சம் படுத்துக்கலாமா, லேசினஸ் எல்லாம் வந்துடும். நான் என்னோட சொல்றேன், டயர்ட் ஆச்சுன்னா அந்த மாதிரிதான் வரும், தூக்கமே வந்துடும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது என்னது, திரும்பி என்ன நம்ம அந்த மாதிரி மெட்டீரியல் வேர்ல்ட்ல தான் இருக்கும். சோ அந்த திரும்பி அந்த கயிறை போட்டு கட்டி நம்மள போடுற போலதான் இருக்கும். ஆனா ஆன்மீகத்துல இருக்குன்னு இந்த கிளாஸ்க்கு அப்புறம் அடுத்த கிளாஸ், அதுக்கப்புறம் அந்த இப்ப எனக்கு ஆக்சுவலி இன்னைக்கு டியூஸ்டே எனக்கு இருக்கு கிளாஸ், படுத்துக்கலாம் முடியாது, 5:30 மணிக்கு கிளாஸ். அப்ப வந்து சொல்றேன், ஒரு ஒன்னும் இந்த ஆக்டிவிட்டி இல்லைன்னா என்னது, சோம்பேறியா தான் இருப்போம் நம்ம. இந்த உணர்வுல இத கிருஷ்ண கான்சியஸ் உணர்வுல இல்லைன்னா நம்மள திரும்பி இந்த வந்து கட்டுண்ட வாழ்க்கையேன்னு அந்த மாதிரி சொல்றாங்கன்னா, அந்த மாதிரி நம்ம லைஃபே அந்த மாதிரி இருக்கு. சோ கிருஷ்ண உணர்வுல அந்த முடிச்ச என்னது, உறுதிமிக்க கயிற்றின் முடிச்சு கிருஷ்ண உணர்வில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்வதன் மூலம் பக்தர்களால் மட்டுமே எளிதில் துண்டிக்க முடியும். இப்ப பக்தர்களால் இருக்கிறவங்க என்னது, கரெக்டா வந்து ஒரு இதுலயும் இன்வால்வ்டா இருப்பாங்க. அப்ப அவங்க பக்தி தொண்டுல நல்ல இதுல என்னது முதிர்ச்சி பெற்றுன்னு போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஈஸியா இதெல்லாம் கடந்து விட முடியும். கிருஷ்ண உணர்வின்றி மகாயோகிகளாக வர முயல்பவர்களுக்கோ அல்லது வேள்வி சடங்குகளே தான் யஜ்ஞம் பண்றவங்க, ரொம்ப ஞானத்தை இருப்பவங்க, நான் ஒத்தக்கால நின்னேன், அதை பண்ணேன், யோகா பண்ணேன், இதெல்லாம் வந்து லாங் ரன்ல அது ஒன்றும் பயன்படாது. அல்லது வேள்வி சடங்குகளில் சிறந்தவர்களாகவோ பக்தர்களை போல் வளர்ச்சி பெற முடியாது. அதனால் ஆணவத்தின் உறுதியான முடிச்சிலிருந்து விடுபடவும் உலகியல் செயல்களை செய்யாதிருக்கவும் ஜாஸ்தி இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இன்வால்வ் இல்லாம, அப்ப என்னது, கிருஷ்ண பக்தியில இயக்கம்னா என்ன, கிருஷ்ண பக்தியில இருந்தாலே போதும். அப்ப அதுக்கு வந்து நான் எப்பவுமே நான் கிருஷ்ண பக்தி ஈஸியா நம்ம வந்து ஷேட்டர் ஆயிடுவோம். அப்ப நமக்கு இது வேணும், நமக்கு என்னது, அந்த பக்கத்துல அந்த மாதிரி ஒரு சங்கம் வேணும். இதே மாதிரி கிளாஸ் என்ன அது என்ன இது இருக்கும்போது நம்ம நழுவ விடாம அந்த வந்து பக்தர்களோட சங்கம் நம்மளை வந்து பாதுகாத்துட்டே இருக்கும். நமக்கு வந்து இவங்க ஒரு கிளாஸ் இருக்கு, போனோம்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு அந்த உத்வேகமும் இருக்கும். அதெல்லாம் இல்ல, நானே படிக்கிறேன், பாகவதம் புக் எல்லாம் நானே ஆன்லைன்லயே படிச்சுக்கிறேன், எனக்கு நம்ம புக்கே தொடமாட்டோம், புக்கு வேண்டாம், ஆன்லைன் படிச்சுக்கிறோம்னா நான் என்னைக்கு படிச்சேன், எப்போ வருது. இதே நம்ம ஒரு பக்தர்கள் சங்கத்துல வந்து இப்போ பாகவதம் நம்ம எல்லாம் படிக்கலாம், ஒரு 4 பேர் கூடிட்டோம், 10 பேர் ஆயிட்டாங்க, எல்லாரும் படிக்கலன்னா அந்த ஒரு டைம் பார்த்துட்டு எவ்ரிடே வருவோம், ஒரு கிளாஸ் இருந்தா வருவோம். நானே படிக்கிறேன், நானே பண்றேன்னா அது வந்து நடக்காத காரியம். அதுதான் புக்கும் அந்த மாதிரிதான். ஆன்லைன்ல எல்லாமே கிடைக்கிறது. இப்ப தமிழே நீங்க கூகுள்ல போட்டுனாக்கா வந்துடும். ஆனா அது போலதான் வரும் இல்லையா, அதோட ஒரு கிராமர் இருக்காது. பகவான் எல்லாம் அவன் அப்படின்லாம் வருவான். அவர் கர்த்தான் எல்லாம் கூட ஒரு நாளைக்கு நான் பார்த்தேன். அதெல்லாம் ஐயோ கர்த்தா எல்லாம் வருது, இதெல்லாம் கர்த்தா எல்லாம் வரக்கூடாது, நம்ம தமிழாக்கம் பண்ணும்போது அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணி நம்ம பார்த்து அதை விட ஒழுங்கா புக்கை வாங்கி ஏதோ ஹார்ட்லி எனிதிங் புக்கை வாங்கி பேசாம புக்கை பார்த்து படிக்கலாம். சோ பக்தர்களை போல் வளர்ச்சி பெற முடியும். ஓகே, அதனால ஆணவத்தின் உறுதியான முடிச்சில இருந்து விடுபடவும் இலகியர் செயல்களை செய்யாதிருக்கும் கிருஷ்ண பக்தி இயக்கம் தான், உணர்வு தான் நம்மளை வந்து இதெல்லாம் தடுத்து நிறுத்தம். அப்புறம் என்ன படிச்சீங்க, பத்ம புராணம் பின்வருமாறு உறுதி செய்கிறது. கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் தூய பக்தி தொண்டு உணர்ந்த ஞானமாகும். ஆசையில் உண்டாகும் பாம்புகள், இது படிச்சீங்களா? இல்ல படிக்கல இல்லையா? அதான் இது படிக்கல, இன்னும் லாஸ்ட் பேரா படிச்சிருக்கோம். யாரு தங்க மாதாஜி படிக்கிறீங்களா?
லாஸ்ட் ஏன்னா டைம் ஆயிடுத்து நம்ம இதுக்கப்புறம். அகங்காரத்தின் இறுக்கமான முடிச்சு அறியாமையினால் ஏற்படுகிறது. ஒருவன் தனது அடையாளத்தை பற்றி அறியாமையில் இருக்கும் வரை அவன் தவறாக செயல்பட்டு பௌதிக களங்கத்தில் மாட்டிக்கொள்வான் என்பது உறுதி. உண்மையான ஞானம் இல்லாததால் ஏற்படும் இந்த அறியாமையை கிருஷ்ண உணர்வினால் அகற்றிவிட முடியும். இது பத்ம புராணத்தில் பின்வரும் மாதிரி உறுதிப்படுத்தப்படுகிறது பட்டுள்ளது. கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் தூய பக்தி தொண்டு மிக உயர்ந்த ஞானமாகும். இது கொழுந்து விட்டு எரியும் காட்டு தீயை போல ஆசைகள் என்னும் அமங்கலமான பாம்புகள் அனைத்தையும் கொன்றுவிடும். காட்டுத்தீ ஏற்படும் போது அங்கே கொழுந்து விட்டு எரியும் நெருப்பானது காட்டிலுள்ள எல்லா பாம்புகளையும் தானாக கொன்று விடுகிறது. காட்டினுடைய நிலப்பரப்பில் எத்தனையோ பாம்புகள் வாழ்கின்றன. காட்டுத்தீ ஏற்படும் போது அந்த காய்ந்த சருகுகளை முதலில் எரிக்கிறது. பாம்புகள் உடனடியாக பாதிக்கப்படுகின்றன. 4 கால் விலங்குகளால் நெருப்பிலிருந்து தப்பியோட முடியும் அல்லது குறைந்தபட்சம் தப்பிப்பதற்கு முயற்சி செய்யலாம். ஆனால் பாம்புகள் உடனடியாக கொல்லப்படுகின்றன. அது போலவே கிருஷ்ண உணர்வில் வலிமையான நெருப்பில் அறியாமை என்னும் பாம்புகள் உடனடியாக கொல்லப்படுகின்றன. இதோட நிறுத்தலாம். இதுல இப்ப நம்ம என்ன, வாட் இஸ் த டேக் அவே மெசேஜ்? பாம்புகள் சாகிறதோ இல்ல காட்டு தீ வந்ததோ இல்லையோ அதெல்லாம் இல்ல, அது ஒரு இதா வச்சுக்கலாம். அப்ப நம்ம வாழ்க்கையில அது என்ன படிச்சாலும் வந்து சோ ஹவு கேன் ஐ இம்ப்ரூவ் அப்படின்னு பாக்கணும். இப்ப நம்ம வீட்லயே பாக்கலாம். யாரும் இல்ல மாதாஜி, உங்களுக்கு எல்லாம் இன்ட்ரெஸ்டே கிடையாது, நான் தான் இப்படி இருக்கேன், நான் தான் சமைச்சு பகவானுக்கு ஆஃபர் பண்ணி நான் சாப்பிடுறேன், அவங்களுக்கு எல்லாம் ஏன்னா நிறைய பேர் எனக்கு அனுப்பியிருக்காங்க அந்த மாதிரி. அதனால எனக்கு வந்து இந்த மாதாஜி இருக்காங்களா எனக்கு தெரியல, ஐ டோன்ட் வாண்ட் டு நேம் ஆல்சோ. பரவாயில்லம்மா, எப்படி உனக்கு முடியறதோ, ஆனா என்னது நீ ஆஃபர் பண்ணாம இருக்காதே, வெறும் தண்ணி வை, வேற எல்லாம் உள்ள சாப்பாடெல்லாம் வேணா ஆரம்பிச்சுட்டாங்க. வீட்டுல வந்து அவங்களோட ஆதிக்கம் பெருசு அப்படின்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு வீட்டுல அந்த மாதிரி இருக்கும். அதே போல வேற சைடும் இருக்கு. திஸ் இஸ் ஐம் டெல்லிங் அபவுட் ஒரு பெண்மணியோட சொல்றேன். அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி பண்ண முடியாத சூழ்நிலை, மாமியாருக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் கிடையாது, ஹஸ்பண்டுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம பண்ணித்தானே என்ன ஆகும், வீட்டை விட்டு போம்பாங்க. அது வந்து சரியில்லையே. நம்ம அந்த வீட்டுல இருக்கவும் வேணும். ஆனா நமக்கு வந்து இப்ப ஆசை, அப்போ 16 ரவுண்ட் பண்றேன், அதெல்லாம் நான் தானே பண்ணோம். அது எப்போ டைம் படிக்கிறதோ பண்றேன். நான் வந்து வேற ஒன்றும் சாப்பிடறது இல்லை, அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் ஃபாலோ பண்றேன். ஆனா இந்த ஆஃபரிங் தான் என்னால முடியறது இல்லை அப்படின்னாங்க. அப்ப நான் சொன்னேன், ஒண்ணு இல்லையா, தண்ணி வை, பஸ் சிம்பிள். பகவானுக்கு தெரியும் இல்லையா என்ன மாதிரி சூழ்நிலையே தெரியும். சாப்பாடு எல்லாம் சமைச்சு பகவானுக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணி அது வந்து பிரசாதமா சாப்பிடறதுக்கு அது அந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு பிடிக்கலன்னா நம்ம அந்த மாதிரி குடும்பத்து சூழ்நிலையில இருக்கோம். அப்ப என்ன பண்ணலாம், தினமும் தண்ணி வைக்க ஆரம்பி, மெதுவா பால். நீங்க சின்ன ஒரு பெரிய ஒரு அண்டாங்குண்டால எல்லாம் வைக்க வேண்டாம், சின்ன ஒரு கிண்ணத்துல வச்சு பகவான் இப்படி பண்ணி யாருக்கு தெரியப்படுது அப்படியே நீங்க வந்து பிரசாதமா நீங்க சாப்பிட்டுடுங்க. இல்ல அவங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி வந்து இதுல எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா நீர் நம்ம இதுலயே தீர்த்த பிரசாதமாவது கொடுக்க ஆரம்பிக்கலாம். அப்புறம் மெதுவா எல்லாம் ஒரு ஐட்டமா நீங்க வந்து பண்ணிடுவாங்க, சரியாயிடும் அப்படின்னு சொன்னேன். யாரும் எனக்கு தெரியல, இப்போ நினைவில்லை. இங்கே நம்ம கிளாஸ்ல இருக்காங்களான்னு தெரியல, எனக்கு எல்லாம் பேரெல்லாம் கன்ஃபியூஸ். சோ என்ன வேற ஒரு இதுல எப்படின்னாக்கா, இன்னைக்கு வந்து அந்த நம்ம கிளாஸ் கிடையாது, இங்கிலீஷ்ல எல்லாருக்கும் தெரியும். NND பிரபுஜில இருந்து வந்து எல்லாருக்குமே தெரியும் அவரை பத்தி. அப்ப அந்த மாதாஜி கேட்டாங்க, ஏன் அவர் வந்து கொடுத்திருக்காரு ஃபார்ம். அவரோட என்னன்னாக்கா 16 ரவுண்ட்லாம் எல்லாம் பண்றார், நிறைய வருஷமாவே பண்றார். 3 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் தான், 1 வந்து விட்டு. அப்ப 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் இருந்தா தானே ஷெல்டருக்கே வந்து அப்ப அந்த மாதாஜி ஐயோ எனக்கு தெரியுமே, அந்த இப்படி நல்லா தெரியுமே, நான் ஃபார்ம் நான் உங்களுக்கு அனுப்புறேன் பாருங்க. வி வில் ஃபீல் பேட், வேற வழி இல்ல. இந்த மாதிரி புருஷரா ஒரு பிரபுஜி இருக்கிறவளுக்கு அவளுக்கு எப்படின்னா, நம்ம கையில கிச்சன் இல்லையே, கிச்சன் குயின் வேற யாரும் இல்லையா, அவங்க என்ன சமைக்கிறாங்களோ அதுதான். அப்ப நான் எப்படி பகவானுக்கு ஆஃபர் பண்ணுவேன்? ஏன்னா நம்ம வந்து மேல் பர்சன் ஆயிட்டோம், நம்மளால சமைக்கவும் முடியாது, அவங்க சமைக்கிறது தான் வீட்டுல எல்லாரும் சாப்பிடுறாங்க. அப்ப நான் என்ன பண்ணலாம், அந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்க சமைக்கிறத நான் சாப்பிட்டு தான் தீரணும், வேற வழியே கிடையாது. இது நான் இது எக்ஸாம்பிள் நிறைய பேரை பார்த்திருக்கேன். என் கூடயே படிச்ச ஒரு டாக்டர் ராவ் வந்து சொல்லியிருக்காரு. அவர் இந்த இது கேட்க மாட்டாரு, தமிழ் கேட்க மாட்டாரு, என்னால சொல்லலாம். அவரோட இப்படிதான் இன்னைக்கு அவர் வந்து பக்தி சாஸ்திரி பண்ண முடியல அவருக்கு, just because he is unable to avoid non-veg. அவங்க வந்து நான்வெஜ் சாப்பிடுற குடும்பத்துல இருக்காங்க. அவர் டாக்டர் தான், பிராக்டிசிங் டாக்டர் தான். நான் என்ன பண்ண முடியும், ஏன்னா கிச்சன்ல வந்து என் மனைவி, அவங்களுக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அவங்க போடுறத நான் சாப்பிட்டும் ஆனோம், நான் சாப்பிடாம எப்படி இருக்கிறது, குடும்பத்துல வாழ்ந்தாகணும். அந்த மாதிரி என்ன பண்ண முடியும், சரி பகவான்கிட்ட தான் வேண்டிக்கணும் அப்படின்னு. பட் அந்த மாதிரி ஒன்றும் இல்லை, நமக்கு எல்லாம் சௌகரியமா இருக்குனாக்கா. அந்த பெண்மணியோட சொல்லியிருந்தேன், அந்த மாதிரி ஒரு முட்டுக்கட்டை இருந்ததுன்னா அட்லீஸ்ட் பகவானுக்கு தண்ணியாவது ஆஃபர் பண்ணுங்க டெய்லி. பகவான் தெரியும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அப்புறம் மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா பால் ஆரம்பிங்க, எல்லாம் ஒரு மாதிரி வந்து தெளிவு பிறக்கும் அந்த மாதிரி. சோ என்னன்னாக்கா, இது பக்தியில நம்ம வந்து பகவானுக்கு என்னெல்லாம் தொண்டு புரியுறோமோ அதுதான் நமக்கு வந்து எப்பவுமே நல்லது கொடுக்கும்.
அப்ப என்னது காட்டுத்தீ. அப்போ இதுதான் அப்ப நம்ம பண்ண என்ன ஆயிடும்னாக்கா மெதுவா நம்ம பசங்க எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதுதான் எனக்கு நினைவு வந்தது. காட்டுத்தீயில பாம்புல அப்படி ஊர்ந்து எப்ப போய் எப்ப போகுது. காலு இருந்ததுனாக்கா ஓடும். சில இது அனிமல்ஸ் எல்லாம் ஃபாஸ்டா ஓடி தப்பி ஓடிடும். பட் பாம்பு ஊர்ந்து போறதுக்குள்ள அது பொசுங்கிடும். சோ அந்த பாம்பு தான் ஃபர்ஸ்ட் வந்து செத்துடும். இப்ப நம்ம வந்து நல்லது பண்ண என்ன ஆகும், நம்ம கிட்ட ஒரு அஜ்ஞானம் இருக்கும், அதெல்லாம் தெளிவு கொட்டுடும். அப்புறம் நம்ம சுற்று வட்டாரத்துல குடும்பத்திலேயே பார்க்கலாம். இப்ப இது நம்ம வந்து அந்த ஆன்மீகத்துல இருக்கிறதா நம்ம மனநிலை எப்படி இருக்கும், எப்பவும் சாந்தமா தான் இருக்கும். கோவம்லாம் பட மாட்டோம். இல்லையே மாதாஜி, இன்னும் கோவம் இருக்குன்னா இன்னும் நிறைய பக்தி பண்ணணும்னு அர்த்தம். இன்னும் நிறைய வந்து யாரையோ பத்தி எல்லாம் நமக்கு புகார் இருக்கு, மனதளவுல நம்ம இன்னும் ஒரு பொறாமை, ஒரு எரிச்சல் இதெல்லாம் இருக்கிறாக்க இன்னும் பக்தி பண்ணலன்னு அர்த்தம். இல்லையா நான் 16 ரவுண்ட் பண்றேன்னா 16 ரவுண்ட்லயும் கணக்கு தான். மனசார ஒரு ரவுண்டு நல்லா பண்ணினோம்னாக்கா இதெல்லாம் போயிடுமா. மனசுல வந்து ஒரு நல்ல ஒரு சாந்தம். ஆன்மீகத்துல என்னன்னாக்கா முதல்ல மனசுல வந்து சாந்தம் இருக்கும். நல்ல ஒரு தூய இது இருக்கும். எது பண்ணினாலும் என்னது ஒண்ணு சொல்றோம் ஒண்ணு செய்யறோம் அந்த மாதிரி கிடையாது. எது சொல்றோமோ அதுதான் செய்யறோம். அந்த மாதிரி இருக்கும். சோ இது வந்து அப்ப நம்ம அந்த மாதிரி கிருஷ்ண உணர்வை ஆரம்பிச்சுட்டோம்னா வீட்டுல உள்ள எல்லாம் அந்த புசுங்கி போகும் அப்படின்னு பாம்பெல்லாம் போச்சு. இந்த பாம்புங்கிறது இருக்குது கெட்ட எண்ணங்கள், கெட்ட இதெல்லாம் நம்ம பக்கத்துல இருந்து எல்லாம் புசுங்கி போயிடும். அப்புறம் மெதுவா என்ன ஆகும், நல்ல அந்த நம்ம கூட யார் இருக்காங்களோ, மனைவியா இது கணவனா இருக்கட்டும், பசங்களா இருக்கட்டும், கூட பெரியவங்களா இருக்க அவங்களும் அந்த வழிக்கு வந்துடுவாங்க. ஆஹா இது ஒண்ணும் மோசமான பாதை இல்லையே, இது நல்லா தானே இருக்கு. சரிம்மா நானும் வேணா ஜாயின் பண்றேன், உன்னோட 18 days கோர்ஸ் என்ன இருக்கு சொல்லு, நம்ம போயிருவோம் பக்தி சாஸ்திரி பக்தி வைபவம். அப்பதான் மெதுவா அவங்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கு என்ன வரட்டுமே. அப்ப நம்ம வந்து ஒரு எடுத்துக்காட்டா நம்ம இருக்கணும். அதுவும் பகவத்கீதால ஒரு ஸ்லோகம் இருக்கு இல்லையா, எத் எத் ஆச்சரதி சிரேஷ்ட. நம்ம எப்படியெல்லாம் இருக்கோமோ நம்மளை பின்பற்றவர் இருக்காங்க. நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிளா செட் பண்ணிட்டு போனோம்னா நம்மளை வந்து பின்பற்றி நல்ல ஒரு இதுக்கு வரத்துக்கு மனிதர்கள் இருக்காங்க. எஸ், அப்ப இன்னைக்கு வந்து இதோட நிறுத்துறோம். இது எவ்வளவு எங்க போய் முடிகிறது. இந்த அதுல வந்து புக்கா இருந்தது. ஜஸ்ட் ஒரு கோத்ரூ பண்றேன். 1 2 இது சும்மா கண்டினியூஸா ஒரு டாபிக்ல வந்து அவர் எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஆமா. சோ இது வந்து இது முற்றுப்புள்ளி எல்லாம் கிடையாது. சாப்டர் பேரே போடலையே. சரி, ஓகே. நான் இதை இப்பதான் பாக்குறேன். பிரபுஜி நேத்துக்கு அனுப்பினோன்னு ஒரு மொபைல்ல தான் பார்த்தேன்னா இது ஸ்டாப் ஷேரிங். ஓகே, நம்ம வந்து கிளாஸ் முடிச்சுடலாம். 4:30 மணி ஆகுது. வாஞ்சாகல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय, अनंत कोटि भक्त वृंद की जय, श्रील प्रभुपाद की जय, ब्रह्माचार्य श्रील हरिदास ठाकुर की जय, हरे कृष्ण महामंत्र की जय, चैतन्य महाप्रभु की जय, श्रीमद् भगवद गीता और श्रीमद् भागवत ग्रंथों की श्री राधा गोविंद की जय, अयोध्या श्री राम लल्ला की जय, गौर प्रेमानंदे हरि हरि. थैंक यू सो मच. அடுத்த வாரம் தான் பார்க்கலாம். யாரெல்லாம்